completed. Yes. Hare Krishna. எல்லாரையும் L1 வகுப்பு, that is 18 days Bhagavad Gita course-க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 15வது சாப்டர் வந்தாச்சு. இன்னையோட சாப்டர் முடிஞ்சிருந்தா ஜஸ்ட் 3 more சாப்டர். இங்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னி கொஞ்சம் ஒரு டெக்னிக் இருக்கும், கொஞ்சம் ஒரு பிலாசபிக்கலா இருக்கும், புரிஞ்சுடுவாங்க. அது புரிஞ்சு கொடுத்தனா அப்புறம் 16 is very good, 17 is good, 18 is epitome of என்னது ஃபுல் சாரம், பகவத்கீதாவோட எல்லா சாரம். இனிமே வரப்பு கிளாஸஸ் மிஸ் பண்ணாம நீங்க எல்லாரும் அட்டென்ட் பண்ணும்போது that will be very beneficial for you. இல்லையா ஏதோ அசௌரியத்துக்கு இன்டர்நெட் இல்லைன்னா என்ன பண்ண முடியுங்க? then you can always there. next month already gate open, please go. L2 கண்டிப்பா போகணும். L2ல இன்னமும் டீப்பா சொல்லி தருவா. இன்னும் நல்ல மாஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பா சொல்லி கொடுக்கறதுக்கு. நிறைய மாதாஜி பிரபுஜி எல்லாம் இருக்கா, இன்னும் நன்னாவே சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அவளோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆட் பண்றேன் இல்லையா. ஒரு டீச்சர்னா இப்போ நம்ம கிளாஸ்லயே மை மாமி இஸ் ஆல்சோ டீச்சர், மீனாட்சி மாதாஜி டீச்சர்னா யாரெல்லாம் இருக்கீங்க தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். டீச்சிங் இஸ் சம்திங் யூ வில் ஆட் யுவர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இன் இட். அண்ட் ஒரு வேர்ட்ஸ் கோர்த்து நம்ம சொல்லும் போது என்னன்னாக்கா அதுக்கு ஒரு உயிர் பெற்று புரிஞ்சுக்கிற வாழ்க்கை அது நன்னா அந்த கான்செப்ட் உள்ள போயிடும். சும்மா ரோட் லேர்னிங் மாதிரி இது இப்படி சொன்னா புரியாது. அது வந்து நல்ல பழக்கப்பட்டு அதுல இருக்கிறவா வந்து நிறைய பேர் இருக்காங்க. ISKCON மங்களூர்ல அவெல்லாம் நல்லாவே சொல்லி தருவா. கேன் டூ இட். ஓகே, இப்போ நம்ம வந்து இதெல்லாம் ISKCON மங்களூர்ல படிக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவிலுக்கு வந்திருக்கோம். அங்க உள்ளது நம்ம வந்து நல்லா சேவிச்சுக்கலாம். என்னெல்லாம் ஸ்லோகம் படிக்கிறோமோ நல்லா புரியணும். புரிஞ்சு வந்து அதோட அர்த்தம் புரிஞ்சு என்னது நம்ம வாழ்க்கை நடைமுறையில அது கொண்டு வந்து நம்ம லைஃபையே நல்ல பிரகாசமா நல்லா இம்ப்ரூவ் பண்ணி, என்ன துக்கம் வந்தாலும் நோ ப்ராப்ளம், சுகம் வந்தாலும் நோ ப்ராப்ளம், ரெண்டுத்துக்கும் ஆட மாட்டோம், ரெண்டு ஆடி போக மாட்டோம். அப்படியே எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ற அந்த ஸ்டேஜ் போகணும். அதுதான் வேணும் நமக்கு. சோ வந்து அது பகவானை வேண்டிக்கலாம். நான் ஒரே 3 வாட்டி நான் சொல்றேன், நீங்க மியூட்ல வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த வாய்ஸ் பாக்ஸ் இன்னும் 3 நாளைக்கு தாக்கு பிடிக்கணுமே பயமே வந்துடுது. சாட்டர்டே சண்டே சோ ஹெக்டிக். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, பிரபுஜி பிரணத்தியோட இன்னும் பிராக்டிஸ் வரல இல்லையா? பிரபுஜி படிக்க முடியுமா? பிரபுஜி எஸ் ஆர் நோ? ஒரு நிமிஷம், உங்களுக்கு தெரியலையே. ஆறுமுகனி எஸ். முடியுமா உங்களால பிரணத்தி எடுக்க? ஆறுமுகனி பிரபுஜி அன்மியூட் பண்ணுங்க. ஓகே, ட்ரை பண்றடா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஸ்லாக்கியா சசுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதேல ஸ்வயம் ரூபக கதாமக்ஷ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ விட பதகமலம் ஸ்ரீ குருரன் வைஷ்ணவம்ச ஸ்ரீ ரூபம் சகரஜாதம் சகன யகுநாதான் விதம் தமசஜீவம் சாத்வைதம் சவதூதாம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சக கண லலித ஸ்ரீ விஷாகான விதாம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்ததா ராதா காந்ததா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுரே தேவி பிராணமயி ஹரி பிரியே வாஜ்ஞா கல்பத்ருஷ்யோ ச கிருபா சிந்துபய பதிதானாம் கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்தா பானு சுததேவி பிராணமய ஹரி பிரியே வாஜ்ஞா கல்பத்தாரு கிருபயா சிந்து. என்ன எடுத்து உங்களுக்கு நெட் ப்ராப்ளமா இல்ல? எனக்கு கேட்க மாட்டேங்குது. ஆமா, லேசா இதாக ஏவச்ச பல்னா பதிதானாம் பாவனோபய வைஷ்ணவயோ நமோ நமக. வெரி நைஸ்.
நமோ பிரம்மண்ய ஓம் தேவா பிரம்மண்யே தேவாய ஹோ பிராமண ஹிதாயச்ச. ஜகத்ஹிதாய சரி. ஜகத்ஹிதாய ஹரே கிருஷ்ணாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதானாய கிருஷ்ண பரம் பிரதாய क्षेम प्रदायते. कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्वेषे नमः. गुरवे चन्द्रियाय राधिकाय तदाले. कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्त वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरी वाणी प्रसारिणे निर्विष्टि शून्यवादी पाश्चात्य देशधारणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिम्. जय श्री जय कृष्ण श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. நைஸ் பிரபுஜி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா வந்தாலும் கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தியா எடுத்து, ஏன்னா உங்களுக்கு இப்போ பழக்கம் எடுத்து. நாக்கு படிக்கணும் கிடுக்கிடும் என்ன தமிழ்ல தானே போட்டிருக்கு, அதனால ஈஸியா நல்லா படிச்சார் பிரபுஜி. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஓகே, 18 டேஸ்க்குள்ள நீங்க போட்டி பண்ணி நான் பண்றேன்னு போட்டி மீனாட்சி மாதாஜி சொல்ற மாதிரி நான் பண்றேன் மாதாஜி நான் பண்றேன் ரெடியா இருக்காங்களே அந்த மாதிரி. ஓகே, இப்ப வந்து முடிச்சிடலாம். இந்த half an hour-க்கு நம்ம 7:15 கூட முடிக்க பாக்குறேன். ஓகே, 6:30 ஆயிடுச்சு, இப்போ 6:35. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இது நம்ம எந்த வகுப்புல வந்திருக்கோம்? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் வகுப்புல வந்திருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு வந்து 15வது அத்தியாயம். அதோட என்ன பேரு? புருஷோத்தம யோகா. புருஷோத்தமன் என்னது? உத்தம புருஷர் யாரு? கிருஷ்ணர் தான். பரம புருஷரின் அவரோட பத்தி யோகம்னா என்னது? மனசார லைக்கர் தான். நம்ம ஜப்பா பண்றது என்னது? அப்படியே ஒரு வாட்டி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்படியே லைக்ஸ் அப்படியே ஒரு டிரான்ஸ்ல இருக்கிறப்பல இருக்கும். அப்படியே யூல் பி ஃப்ளோட்டிங் அந்த மாதிரி இருக்கே, அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த போகும் அப்படி. அப்புறம் அதை இழுத்துக்கணும், திரும்பி அந்த மைண்டை இழுத்துன்னு அந்த ஃப்ளோல போயிட்டே இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணணும். சாண்டிங் இஸ் சம்திங் லைக் யூ வில் என்ஜாய் அண்ட் யூ ஃபீல் ஃப்ரெஷ்னஸ். இந்த காபி குடிச்சா ஃப்ரெஷ்னஸ் வருது, டீ குடிச்சா ஃப்ரெஷ்னஸ் வருது, அதெல்லாம் போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதை குடிச்சுட்டு என்ன வருது? அசிடிட்டி தான் வருது. இப்ப நெகட்டிவிட்டி எல்லாம் நமக்கு தெரியும். ஓ, அது குடிச்சு எனக்கு அசிடிட்டி தான் வந்துட்டு இருக்குது. அதை விட்டு நான் ஜப்பா பண்ண எனக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறது. ஒரு பிபி வேற ஒண்ணு தொல்லையும் இருக்காது, ஈஸியா போகும். லைஃப் வில் பி வெரி ஸ்மூத். இப்ப என்ன பார்ப்போம்? அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? 14வது சாப்டர் குணத்திரயம், 3 குணங்களை பத்தி தான் பார்த்தோம். திரும்பி சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இது மூணும் நம்மள போட்டு பப்பெட் மாதிரி ஆக்கிண்டே இருக்கு. பகவானே சொல்றார், இதுல இருந்து விடுபடுறது கடினம் அப்படின்னு தான் சொல்றார். ஆனா முடியாது சொல்லல, கஷ்டம்தான். இது வந்து ஒரு உடலை எடுத்து நம்ம வந்து இந்த உலகத்தை வந்ததுனால இந்த குணங்களும் நம்மள தாக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆனா எப்படி அதுல இருந்து விடுபடுறது? டிவோஷனல் சர்வீஸ், நல்ல பகவான் நம்பிக்கையோட பகவான் நாமம் சொல்லி, மெயினா அதான் ஈஸியஸ்ட் திங். ஏன் நாம சொல்றோம், ஏன் ஜப்பா சொல்றேன்னா தட் இஸ் த மோஸ்ட் லீஸ்ட். பகவான் வந்து பண்றது ரொம்ப ஈஸி. ஒரு பூஜை பண்ணனாலும் உங்களுக்கு சாமகிரினாலும் நிறைய பூ வேணும், அது வேணும், இது வேணும்னு. யாகம் பண்ணனா அதை விட ஜாஸ்தி வேணும். கோயில போய் அர்ச்சனை பண்ணனா அது அதை விட. மெடிடேஷன் அந்த மாதிரி எல்லாம் உட்காருவங்களுக்கு இன்னும் கஷ்டம். நமக்கு ரொம்ப கலியுகத்துல the only best thing is happened is வெறும் நாம ஜபம் பண்ணா அவாவும் சித்தி பெறதெல்லாம் நமக்கு வந்துடும். யாரு மலையில போயிட்டு உட்காந்து அன்னம் இல்லை ஆகாரம் இல்லைன்னு உட்காந்து வருஷக்கணக்குல உட்காந்து பகவான ரீச் பண்றாளோ அதை விட வேணா குயிக்கா வேணா நம்ம போயிடலாம். ஆனா இது சிம்பிள் மெத்தட். எப்போ நாம வந்து எவ்வளவு நாமம் சொல்றோமோ அவ்வளவு வந்து இட் வில் பி குட். ஓகே, இது இப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? குணங்களின் நிபந்தனை. அப்ப அந்த குணங்களை நம்மளை தாக்கி எல்லாம் அதை நம்மளை கட்டி போட்டு விற்கும். அதுதான் பண்ண முடியும், வேற ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது. அந்த மாதிரி செயல்களில் குணாதிசயங்கள் மற்றும் இறப்பு. அப்ப இந்த மாதிரி செயல் பண்ணும்போது அதோட என்னெல்லாம் கேரக்டரிஸ்டிக்ஸ் அதை பார்த்தோம். அப்ப இறக்குற தருவாயிலே அந்த மாதிரி குணங்கள் இருக்கிறவா எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்.
முறைகளை மாற்றுதல். அப்ப இந்த முறைகளை நம்மளால மாற்றத்துக்குள்ள ஃப்ரீடம் கொடுத்துருக்கா. பட் வி டு நாட் நோ. ஓஹோ அப்படியா ஃப்ரீடம் இருக்கா நமக்கு, அது தெரியாதமா என்ன பண்றோம். நான் என்ன பண்றது, சத்தகுணம் அதெல்லாம் மாட்டின்னு இருக்கேன், ரஜோகுணம் என்ன ஆட்டி வைக்கிறது, தமோகுணம் என்ன தூங்க வைக்கிறது, இப்படி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோமே தவிர இல்லை நமக்கு வந்து ஃப்ரீடம் பகவான் கொடுத்துருக்க. வி கேன் டெஃபினெட்லி கம் அவுட் ஆஃப் இட். ஆனா அதோட அவேர்னஸ் இருந்து அதுக்கு கொஞ்சம் முயற்சி இருக்கும். அதுக்கு என்ன சிம்பிள் ஒரு ஜப்பா. அதுல இருந்து ஆரம்பிச்சோன்னா கிளாஸ் அட்டன் பண்றது, அது இது இப்போ பிரபுஜி சொன்னாங்கல்ல அதை முடிச்சேன், இப்ப இங்க வந்து அப்புறம் அதை முடிக்கணும். கண்டினியூஸா யூல் பி இந்த இதுதான் ஆன்மீகத்துல நம்ம வந்து இப்படி திளைச்சு போயிடுவோம். இதை விட என்ன வேணும் இல்லையா, ஒரு லைஃப்ல இதை விட ஒரு ஆனந்தம் வேணும்னு இருக்காது. எஸ். இன்னைக்கு என்ன பார்க்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் ஒரு புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும், என்னாலும் ஈஸியா இருக்கும். கஷ்டமா இருக்கும் ஈஸியா இருக்குன்னு அப்ப என்ன ஒழுங்கா ஒண்ணு சொல்லுங்கன்னா, இட் டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் மை அஃப்கோர்ஸ் மை டீச்சிங் ஆல்சோ. ஐ ஷுட் நாட் பிளேம், யாரையும் பிளேம் பண்றதுல நான் ஒழுங்கா சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியும், அவ்வளவுதான். ஜட உலகத்தில் இருந்து ஆன்மீக உலகத்திற்கு பற்றின்மை மற்றும் சரணாகதி மூலம் நம்ம வந்து பிரயாணம் பண்ணலாம். இங்கே நம்ம ஜட உலகத்துல தான் இருக்கோம், இங்கே பிறந்து வளர்ந்துருக்கோம். இங்கே நமக்கு ஆன்மீக உலகம் போனோம்னா என்ன வேணும், ஃபர்ஸ்ட் பற்றின்மை. பற்றின்மை யார்கிட்ட, எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் தான், விச் ஆர் ஆல் மெட்டீரியல். மனிதர்களும் மெட்டீரியல், மேட் ஆஃப் மெட்டீரியல். அவள்கிட்ட இருந்து பற்று விழும். அதுக்குன்னு எல்லாம் வேலை பண்ணக்கூடாது இல்ல, நம்ம டியூட்டி எல்லாம் பண்ணணும். ஆனா பற்று வைக்க கூடாது. அவளோட டியூட்டி பண்ணிட்டு இருப்பா. எவ்ரிபடி ஹஸ் காட் தேர் ஓன் இண்டிவிஜுவல் இது இருக்கும் இல்லையா, ஃபேட் வச்சுன்னு இருப்பா. சரி நம்மளா முடிஞ்சதே ஹெல்ப் பண்ணலாம், அதுக்கு மேல அவ யோகம் அப்படின்னு விட்டுடணும். அப்புறம் சரணாகதி, பகவான் பேர்ல சரணாகதி, அது மாத்திரம் இருக்காது. சரணாகதி நம்ம பண்ணும்போது என்ன, ஆன்மீக உலகத்துக்கு ஈஸியா பிரயாணம் பண்ணலாம். இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை போற்றுதல். பகவான் தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ற தெரியும் நமக்கு. அப்போ அவரை வந்து ஸ்துதிச்சு எல்லாம் இருக்கு. வேதாந்தம் மற்றும் வேதங்களின் சுருக்கம். வேதத்தை இயற்றியவரும் அவரே, வேதங்களுக்குள்ள கொடுத்திருப்பதும் அவரை பத்தி தான். அது படிச்ச எந்த இலக்க அடையறோம், பகவான் இடத்தில் தான் போறோம். சோ எல்லாமே அவருடைய இதுலதான் சுத்தி. கிருஷ்ணரை அறிதல் என்பது அனைத்தையும் அறிவது. எஸ். இப்போ என்னது, பகவானத்தை புரிஞ்சுக்கணும்னா என்னது, ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு சாத்விக குணங்கள் இருக்கணும். அண்ட் வந்து அதுலயே திளைச்சு அப்புறம் பகவானை பத்தி புரிஞ்சுட்டேன்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்லிட்டோம்னா தப்பு, தெரியாது. இன்னமும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் இவ்வளவோ இருக்கு. இன்னும் புரிஞ்சதெல்லாம் ஒரு கடுகு அளவு, புரியாதது மலை அளவு இருக்கு அப்படின்னா இல்லாம பழமொழி உண்டு, அதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மோமெண்ட் யூ திங்க் ஓ ஐ நோ எவ்ரிதிங்னா போச்சு, ஒண்ணுமே தெரியாதுன்னு அர்த்தம். எஸ். அப்ப நம்ம ஆரம்பிச்சோம்னா, இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல. we will see. ஏன்னா கொஞ்சம் இழுத்துட்டே போறதுல நம்ம கிளாஸ் அப்புறம் முடிக்கிறதுக்குள்ள நிறைய பேர் போரே அடிச்சிடும். அதனால நான் வந்து சொல்லிட்டு போறேன். ஸ்லோகா இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஹார்டா இருக்காது. ஒன்ஸ் யூ டேக் இன்ட்ரெஸ்ட். அப்ப நான் சொன்னேன் ஏகாதசியில இப்போ நாளைக்கு ஏகாதசி, அப்ப நீங்க தான் அட்டென்ட் பண்ணலாம். நாளைக்கு ஏகாதசி போது காத்தால 10 மணிக்கு ஆரம்பிக்கும். 10ல இருந்து யாரெல்லாம் டைம் இருக்கும், ஓகே இட்ஸ் ஒர்க்கிங் டே, பிசினஸ் பண்றவா, ஆபீஸ் போறவா அவளுக்கு முடியாது, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவளுக்கு முடியாது. யாரெல்லாம் ரிட்டையர்டா இருந்தாலும் நிறைய பேர் கால் கட்டு இருக்கும், பேரன்பத்தியை பார்க்கணும், ஸ்கூல்ல கொண்டு வரணும், அது இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்ல, ஃப்ரீயா தான் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் அட்டன் பண்ணலாம். 10ல இருந்து 1 மணி வரைக்கும் வந்து அடல்ட்ஸ் பகவத்கீதா படிப்பா. 700 ஸ்லோகம் எல்லாம் சேர்ந்து படிக்க மாட்டா, ஒருத்தருக்கு ஒரு சாப்டர் கொடுத்துருப்பா. அதுல எல்லாம் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதெல்லாம் நல்லா படிச்சுட்டு தான் பி இந்த சேம் கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது இந்த ஃபார்ம் எல்லாம் கொடுப்பா, அதுல யூ கேன் அப்ளை. அப்ப அவன் வந்து சாம்பிள் நம்மளோட இதை கொடுக்கணும், இந்த ஸ்லோகம். அது நல்லா உச்சரிப்பெல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னா they will select you for some chapter. அந்த 4 நாள் முன்னாடி அந்த உங்களை பேரு செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த சாப்டர் மாத்திரம் நம்ம நல்லா படிச்சு, பை ஹார்ட்லாம் இல்ல, பார்த்துதான் படிக்கணும். அப்புறம் அந்த சாப்டர் 4 உங்களுக்கு அலாட் பண்ணா 1, 2, 3 எல்லாம் படிச்சா 4th உங்க பேர் சொல்லுவா, நீங்க வந்து ரீட் பண்ணணும், அவ்வளவுதான். நீங்க வந்து வீடியோல ஆனா வச்சுட்டு யூ ஷுட் ரீட், அவ்வளவுதான். இது வந்து காத்தால நடக்கும் ஒரு அடல்ட்ஸ்க்கு. அப்புறம் வந்து குழந்தைகளோட செஷன் உண்டு, நீங்க அது கண்டிப்பா நீங்க பார்க்கணும். அடல்ட்ஸ் பாக்குறோட குழந்தை, சின்ன குழந்தைகள் எல்லாம் படிக்கிற அவ்வளவு உச்சரிப்பு கரெக்ட், அவ்வளவு நல்லா படிச்சிருவா. சில பேர்லாம் பார்க்காமே சொல்லுவா, கண்ணெல்லாம் இங்கெல்லாமோ போகும், நம்ம வாய் மாத்திரம் சொல்லிட்டே இருப்போம். எல்லாம் ஹிந்தி படிக்கிற குழந்தைகள் எல்லாம் இருப்பா. நிறைய எல்லா இப்ப 12 லாங்குவேஜஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இப்ப எல்லா கிளாஸ்லயும் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. அது வந்து 4 மணிக்கு மேல அது வரும், டில் 7 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் 7 மணில இருந்துட்டு வேற ஒரு பேட்ச் யூத் காலேஜ் கோயிங் கிட்ஸ் எல்லாம் இருப்பான். அவன் வந்து 7ல இருந்து, அது கொஞ்சம் கம்மியா இருக்கு, ஏன்னா நிறைய பேர் கமிட்டட், முன்னாடில நிறைய பேர் தான், இப்போ கமிட்டட் இருந்தாலும் நடக்கும். அதுவும் வந்து ஆனா ஒருத்தருக்கு 4 சாப்டர் கொடுத்துருவா, ஒருத்தருக்கு 3 சாப்டர் அந்த மாதிரி. பட் அடல்ட்ஸோட எல்லாம் இல்ல, ஒரு ஆளுக்கு ஒண்ணு. குழந்தைகளுக்கு அப்படிதான், குழந்தைகளும் மேபி ரிப்பீட் ஆகும். அது வந்து 7 மணில இருந்து 9, 9:30 அது கூட முடிப்பா. சோ நீங்க வந்து ஃப்ரீ டைம் இருந்தா தாராளமா இது 3த்தையும், ஏன்னா நம்ம 3 டைம் படிச்சிருக்கோம் எல்லாம் 18 சாப்டர் நம்ம 3 டைம் நாளைக்கே படிச்சாயிடும். சோ என்னன்னா அது ஒரு இட்ஸ் பூஸ்டர்ஸ் அண்ட் we can also participate. அப்ப அந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணதான் கான்பிடன்ஸ் வரும், நாக்கும் பழகும். ஓகே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. புருஷோத்தம யோகः அத 15வது அத்தியாயः 15வது.
ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலமத சாக்கம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். இதுல வந்து ஒரு மரத்தை காட்டியிருக்கா. ஓகே, இந்த பிக்சர் பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு இதா இருக்கும். ஒரு மரம் இருக்கு, அதோட ரிஃப்ளெக்ஷனும் இங்க தெரியாது. அதை பத்தி தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்ற பகவான் சொல்ற, மேல் நோக்கிய வேர்களையும், வேற எப்பவுமே கீழே தான் இருக்கும் இல்லையா? இந்த மரம் ஆக்சுவல் மரம் நம்ம பார்க்கறது இப்படிதான் இருக்கும். ஆனா ஒரு ரிஃப்ளெக்ஷன்ல எப்படி இருக்கும்? மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்கள்னா லீவ்ஸ் எல்லாம் வேத பதங்கள், அதெல்லாம் வேத பதங்களையும் இலைகளாகவும் கொண்ட ஒரு அரச மரம். ஓகே, இது ஆலமரம் போட்டிருக்கு. இட் இஸ் ஆக்சுவலி அஸ்வத்த மரம்னா என்னது பார்க்கணும். அது ஆலமரமா அரச மரம் வாட்டவர். நமக்கு இந்த மரத்தோட ஏன் இந்த மாதிரி மரம் கொடுத்துருக்கா? இந்த மரம் தானே, இந்த விழுதோடு இருக்கிறதெல்லாம் ஆலமரம் இல்லையே, என்னது அரச மரம் இல்லையே, இது ஆலமரம் தானே, இந்த மாதிரிலாம் ஒரு இது வரும் நமக்கு. அதெல்லாம் எந்த மரம், அது என்ன இலை, என்ன டேஸ்ட், இதெல்லாம் இல்லை. யூ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் த கன்செப்ட். ஸோ ஆலமரமா அரச மரமா அந்த டிபேட்டுக்கு நம்ம போக வேண்டாம். அந்த மாதிரி ஒரு மரம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோம். ஒரு மரம் இருக்கு என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு சொல்றார் பகவான். அப்போ என்னது, ஏன் எப்படி சொல்றார்? உள்ள போய் பார்க்கணும். சரிதான். இது வந்து இங்க ஒரு ஆன்மீகத்துல ஒரு மரம் இருக்கு. அது வந்து தண்ணியில ரிஃப்ளெக்ஷன் பார்த்தா இப்படி எல்லாம் தலைக்கீழ இருக்கும். மேல வந்து வேர்களும், கீழே வந்து பிரான்சஸ், கிளைகள், இலைகள், அதெல்லாம் இருக்கும். சரி, இதெல்லாம் என்னன்னாக்கா ஒரு புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு அனாலஜி மாதிரி, ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்கா. அப்ப கீழே உள்ளதெல்லாம் என்னன்னாக்கா பயஸ் ஆக்ஸ், நல்ல ஆக்ஷன் எல்லாம் பண்றாங்களே அது. இந்த இலைகள்லாம் வந்து வேதங்களை கற்று நிறைய பேர் பகவத்கீதா படிக்கிறது ஒரு வேதங்கள். இந்த மாதிரி நம்ம மாத்திரம் இல்ல, நிறைய பேர் படிக்கிறாங்க. நாட் ஓன்லி பகவத்கீதா, மீனி அது ஒரு நாராயணியம் நடந்துட்டு இருக்கும் ஒரு கிளாஸ். சில பேர் வந்து விஷ்ணு சஹஸ்ரம் படிக்கிறீங்களா, ஏதோ ஒரு தேவி மகாத்மியம் படிக்கிறீங்களா, ஒருத்தர் ஒரு இதுல இருப்பா. ஆனா அது எல்லாமே ஆன்மீகம். சரி, ஆன்மீகம் படிச்சு முன்னுக்கு போயிட்டு இருக்கா. சரி, இந்த இலைகள் எல்லாம் அது அவ்வளவு வேதங்கள் இருக்கு நம்மளோட, அதெல்லாம் படிச்சிருப்பா. ஆனா நடுநடுல என்ன இருக்குன்னா, இந்த மனிதர்கள் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ல மாட்டின்றாங்க. சென்ஸ் ஆப்ஜெக்ட்னு போட்டுருக்கு. அப்ப இருக்குமே, கண்ணால் ஏதோ இருக்கிறது, காதால் ஏதோ இருக்கிறது, டேஸ்ட் ஏதோ இருக்கிறது, அதை பண்ணிட்டு இருக்கோம். சோ அது வந்து நம்மள அதுல இன்ட்ரெஸ்ட் போகும்போது என்ன, ஆன்மீகத்தை விட்டு அந்த கண்ணை நோ கேட்கறதேன்னு அதுக்கு பின்னாடி பண்ணுவோம், காதை நோ கேட்கறதே அதுக்கு பின்னாடி பண்ணுவோம். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். மைண்ட் அதாவது அதோட ஸ்ட்ராங். அதையும் கண்ட்ரோல் பண்ணாதான் நமக்கு வந்து மேல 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 போக முடியும். மேலனா என்னது, இதெல்லாம் நம்ம ஆக்சுவலி இருக்கிற இடம் இங்க கீழே இருக்கும். கீழே பந்தப்பட்டு கீழே அந்த கிளைகள்லாம் பார்த்தா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிணங்கி இங்கே இருந்து அங்க ரூட்டு. இந்த ஒரு நீங்க இது நம்ம இது என்னது, மணி பிளான் என்ன வளர்ந்துடுத்து வச்சுக்கோ. சரி, இப்போ வந்து அது செட்டரேட் பண்ணலாம்னு ஒரு பார்த்தா எங்கேயோ போயிருக்கும், எங்கேயோ வேறு போயிருக்கும், எங்க ரொம்ப சுடுக்கா இருக்கும். நான் இது படிக்கும்போது அதுதான் எனக்கு நினைவு வரும். ஓகே, இங்க மணி பிளான் எப்பவுமே க்ரோ பண்ணுதுன்னா அது அப்படி கார்டு மாதிரி நின்னா வளர்ந்துரும். சரி, செட்டரேட் பண்ணலாம், கரெக்டா இது போடலாம் பார்த்தா எங்கேயோ எப்படி இல்லாம போகும். அப்புறம் கட் பண்ணதான் வேணும், வழியே தெரியல, அந்த மாதிரி எல்லாம் ஆயிடும். சோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா, வேதங்களை கற்கிறோம். ஆனா அந்த ஆசை புலன்களை வைத்து நம்ம என்ன பந்தம், அந்த ரிலேஷன் என்னோட இம்பார்ட்டன்ட், இந்த ரிலேஷன், அந்த கமிட்மெண்ட், இந்த கமிட்மெண்ட் சொல்லிட்டு நம்ம கீழே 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 இருக்கும். ஆன்மீகம்ங்கிறது மேல இருக்கு. நம்ம வந்து கீழே பந்தப்பட்டு இந்த இடத்துல, அதுல நாட் ஓன்லி சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், வேற என்னெல்லாம் இருக்கு சொன்னேன். எக்கனாமிக் டெவலப்மெண்ட், ரிலிஜியோசிட்டி, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இம்பயஸ் ஆக்ட்ஸ், இது அவசியமில்லாத வேலைகள் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். as per scriptures that is not advisable at all. அப்போ அதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். என்னது ஒண்ணு இல்லையா, திங்கக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், ஏதோ ஒரு விரதமோ என்னவோ சம்திங் முடியுமா, அது ஆன்மீகம் தான். இருந்தாலும் அதெல்லாம் ஸ்கிரிப்சர்ல சொல்லவே இல்லை. இதெல்லாம் ஃபாலோ பண்றது யார் சொன்னாலும், யாரும் நெய்பர் சொன்னா, சித்தப்பா சொன்னா, பாட்டி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண ஆரம்பிப்போம். என்ன இருக்கோ அதை பண்ணினாலே பொறுமை. அப்புறம் யூ ஹேவ் plenty of time to relax. நம்ம அது இல்ல நிறைய இது வரும். நாளைக்கு டியூஸ்டே வருதா, நான் அந்த விரதம் முடிக்கதான் பண்றேன், அதை முடிக்கணுமே. இப்போ சப்போஸ் திங்கக்கிழமை சொல்லுவோம், சிவனுக்கு சொல்லுவோம், நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். அது நான் வந்து விரதம் எடுக்கிறேன், திங்கக்கிழமை ஏதோ ஒரு மாசத்துக்கு திங்கக்கிழமை ரொம்ப இது, அப்போ அதை முடிக்கணுமே அப்படின்னு. அப்ப நான் செவ்வாய்க்கிழமையோ ஏகாதசியா எடுத்து நான் முடிக்கவும் வேணும், இந்த திங்கக்கிழமை விரதம் முடிக்கவும் வேணும், அதுக்கு நான் சாப்பிடணும். ஆனா ஏகாதசியா வந்துட்டு அன்னைக்கு சாப்பிடவும் கூடாது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு. இஸ்கான்ல வந்துட்டு நம்ம வந்து ஏதோ ஒண்ணுதான் சொல்றோம். நீங்க வந்து ஏகாதசி விரதம் பண்ணுங்க, எல்லாமே அதுல அடங்கிடும். கிருஷ்ணரை வழிபட்டா, லட்சுமியை வழிபட்டா போலியும், சரஸ்வதியை வழிபட்டா போலியும், ஆஞ்சநேயரை வழிபட்ட எல்லாம் கிருஷ்ணர்கிட்டயே ஒடுங்கியிருக்கான்னு நம்ம 10th வந்து பார்த்துட்டோம். அப்பதான் ஆமோதிச்சு, கரெக்ட் தான், சிவன் அவருக்குள்ளதான் இருக்கார், பிரம்மா அவர் தான், எல்லாமே அவர் தான், அவரும் சொல்றார், நம்மளும் பார்த்தாச்சு, எல்லாம் எக்ஸ்பென்ஷன் பார்த்தா. இருந்தாலும் சிவனை தனியே வழிபடணும். பண்றதை பத்தி இல்லை, தாராளமா பண்ணலாம். நம்மளால முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இல்ல நான் ரொம்ப வருஷமா நான் பண்றேன். ஓகே, அப்ப ஏகாதசி என்ன பண்றது, ஏகாதசி நீங்க சாப்பிடக்கூடாது. அப்ப நீங்க அதை இதை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை சாப்பிடணும் போச்சு, அந்த விரதத்தோட மகிமை இப்ப எடுத்து. சோ ஏதாவது அப்ப பெஸ்ட் என்னது, எது சொல்லியிருக்கோளோ அதை பண்ணினா பொறுமை.
ஜப்பா பண்றது அப்படிதான் சொல்லுவா. நான் ஒரு நாளைக்கு பூஜை பண்றதுக்கே அவ்வளவு நேரம் போகுதுன்னா 4 hours 5 hours எனக்கு ரெகுலரா நான் அதை படிக்கிறேன் இதை படிக்க இதெல்லாம் படிச்சு விட்டு நாம ஜப்பா பண்ணணும்னு எனக்கு நேரமே இல்லைமா. இங்க ஈஸியா சொல்லிட்டு ஒரு ஜப்பா பண்ணா போறோம், கலியுகத்துக்கு அது போறோம் அப்படின்னாக்கா இந்த பழக்கப்பட்டுட்டோம். முடியறவா பண்ணுவோம். ஆனா அது முடியலைங்கிற பட்சத்துல என்ன பண்ணணும்னா நம்ம சூஸ் பண்ணணும், நம்ம இன்டெலிஜென்ஸ் சூஸ் பண்ணணும் விச் இஸ் வைஸ், எது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் அது மாத்திரம் செலக்ட் பண்ணி பண்ணணும். சோ அது ஒரு எக்ஸாம்பிள் நான் இருந்தது. டியூஸ்டே நாளைக்கு ஏகாதசி, அதோட முடிஞ்சா நான் சொல்றேன் எப்படி உங்களுக்கு குரூப்ல போட்டுடுவோம். ஏகாதசினா என்ன, எப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணணும், என்னெல்லாம் எடுக்கலாம் என்னெல்லாம் எடுக்கக்கூடாது. என்னெல்லாம் எடுக்கக்கூடாது வில் பி வெரி லிட்டில், என்னெல்லாம் எடுக்கலாம்ங்கிறது நிறைய இருக்கும். அதனால நீங்க ரொம்ப அச்சோ ஒண்ணுமே சாப்பிடக்கூடாதா, நான் மருந்து சாப்பிடுறேன் எனக்கு தலை சுத்திடும் அப்படி இப்படிலாம் கவலையே படாதீங்க. ஃபுல் டே சாப்பிட்ற போலயே ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா நம்ம மெயினா என்னத்துக்கு நம்ம விரதம் இருக்கோம்னா கம்மியா சாப்பிட்டு பகவான் ஜாஸ்தி. அந்த குக்கிங் அவ்வளவு கம்மி இல்லையா, நமக்கு கிச்சன்ல அவ்வளவு வேலை பண்ண முடியாது. அப்கோர்ஸ் கூட்டு குடும்பத்துல இருந்தா அதெல்லாம் முடியாது. அண்ட் பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதுக்கு கண்டிப்பா பகவானுக்கு எல்லாம் விரதம் எல்லாம் இல்லை. அவர் யாருக்கு விரதம் இருக்கணும், அவர் தான் ஆல்ரெடி, அவர் தான் நமக்கு எல்லாமே கிரேஸ் பண்றாரு. அவரை விரதம் இருந்து என்னத்தை கேட்டுன்னு போறாரு, நமக்கு தான் அதெல்லாம் கொடுத்துருக்கு. அப்போ பகவான் நீங்க சமைக்கிறா தாராளமா சமைக்கலாம், நீங்க தான் சாப்பிடக்கூடாதே தவிர பகவான் கற்பனை பண்ணலாம். ஒரு வாட்டி நைவேத்தியம் ஆயிடுச்சுனாக்கா அந்த 3 hours கணக்கெல்லாம் கிடையாது. 3 hours ஆயிடுச்சு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நீங்க வந்து அதை வச்சு அடுத்த நாளைக்கு சாப்பிடணும். என்ன சொல்றேன்னா இல்ல நீங்க இல்ல நாம 2 பேர் இருக்கோம், 2 பேரும் விரதம் இருக்கோம்னா அந்த விரதத்தை சாப்பாடும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அதையும் பண்ணணும். சோ என்ன சொல்றேன்னா அப்ப நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். ஏகாதசி அன்னைக்கு என்னன்னா நிறைய டைம் கிடைச்சு பகவானை தியானம் பண்ணும். அதுதான் இம்பார்ட்டன். அதான் விரதம் சொன்னா வயது கொஞ்சம் கம்மியா போட்டுன்னு என்ன ஆகும், தூக்கம் கம்மியா வரும், சோம்பல் எல்லாம் கம்மியா போயிடும். அந்த மாதிரி அதுக்கு வேண்டிதான் ஏகாதசி. ஓகே, அது வந்து மாசத்துக்கு 2 வாட்டி வரும். அது அண்ட் டாக்டர்ஸ் ஆர் ஆல்சோ அட்வைசிங் நோவேஸ். சோ இதெல்லாம் நாம வந்து இந்த பிக்கு பிடுங்கல்ல கீழே இருக்கும். அப்ப மேல வரத்துக்கு என்ன பண்றோம், இந்த வேதங்கள்லாம் கற்கிறோம். இந்த வேதிக் ஹிம்ஸ் தான் வேதை, அந்த வேதங்களே கற்று மேல போக பார்க்கணும். வேற ஏதாவது அட்ராக்ஷன்ல பௌதிக அட்ராக்ஷன்ல திரும்பி கீழே வரும். திரும்பி வந்து ஏதோ நல்லது பண்ணப்பா, ஏதோ அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் படிக்கணும், திரும்பி வேற ஏதோ பந்தத்துல கீழே போறோம். சோ இந்த மாதிரி வேர்கள் மேலையும் போகும், வேர்கள் கீழையும் போகும், ஒரே பிக்கு பிடுங்கல்ல இருக்கும் கீழே. ஆனா மெதுவா மேல போய் இந்த மாதிரி இருந்து பிரம்மன் பிளாட்ஃபார்மா அடைஞ்சிடுவோம். பிரம்மாவோட இடத்த அடைஞ்சு அதுக்கப்புறம் மேல போறது சுலபம் ஆயிடும். ஆனா இப்போதைக்கு நம்மளோட சிச்சுவேஷன் இஸ் டவுன் பிலோல இருக்கணும். ஓகே, அதுல இருந்து எப்படி கொடுக்கும், இது ஒரு அனாலஜி. அப்ப புரிஞ்சுக்கலாம், ஓஹோ அப்படி. அப்ப நம்ம மேல போனோம்னா எல்லாம் ரிலிஜியாசிட்டி, அப்புறம் அதுக்குள்ள என்னது எக்கனாமிக் டெவலப்மெண்ட், வேலைக்கு போனோமே அதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோம். அப்ப திரும்பி அது கீழே தள்ளுவோம். ரிலீஜியஸ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணும்போது மேல போகும். இந்த என்ன வேர்ட்ஸ் இது இருக்கோ அதெல்லாம் பார்க்க மேல் தளத்துல வந்ததுன்னா லிபரேஷன், ஒரு மாதிரி லிபரேட்டட் ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்புறம் மேல பாதை வில்பி நோ பிடுங்க இருக்காது, அழகா அந்த பாதை ஸ்மூத்தா நம்மள கொண்டு போயிடும். இதெல்லாம் கன்செப்ட். ஓகே, இப்ப ஒரு ஸ்லோகா வந்து அதை பத்தி சொல்லுங்க. अतश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृद्धा विषयप्रवालाः अतश्च मूलानि अनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கை முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டது. இப்படி அதெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆல் த 3 மூட்ஸ் நம்ம நேற்றுக்கு ஃபுல்லா அலசி அரேஞ்ச் பார்த்தோமே. அந்த சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் வச்சுதான் அந்த இதெல்லாம் கிளைகள் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு. அதையே நம்ம பிக்கி பிணங்கி என்ன அதே இதுலதான் நம்ம காட் இன் தட் 3 குணாஸ். அப்ப அதையே நம்ம சுற்றின்னு இருப்போம். மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் இருக்கின்றன. கீழ் நோக்குனாக்க என்னது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், எங்களோட ஆசை புலன்கள் எல்லாம் நம்ம வந்து நிறைவேற்ற பண்ணும்போது அது கீழே அந்த கிளைகள் போறதுன்னு அர்த்தம். நம்ம வந்து இல்லை கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஆன்மீகத்தை கொஞ்சம் நிறைய ஸ்பெண்ட் பண்றோம்னா அந்த கிளையெல்லாம் மேல போறதுன்னு அர்த்தம். சரி, ஏன் மேல போறது, சில கிளைகள் ஏன் கீழே வருதுன்னா கீழே போற கிளைகள்லாம் நம்ம ஆசை பந்தம் பாசம் அதுலயே முங்கி இன்னும் இப்ப என்ன அவசரம், பகவத்கீதா வரத்துக்கு 80 வயசு தானே ஆறுது, 90 100 வயசு ஆட்டுமே, என்ன பேத்திக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைகளை எல்லாம் வளர்த்த வேண்டாம் எனக்கு அப்படின்பா சில பேர். அதெல்லாம் பண்ணும்போது நம்ம கீழே தான் இருக்கும்னு அர்த்தம். இல்ல, அவளுக்கு குழந்தை பிறந்தாச்சு, அவ டிபார்ட்மெண்ட் அவ பாத்துப்பா. நம்மள அண்டி வந்து ஏதாவது கேட்டுன்னு வந்தா சரி அட்வைஸ் பண்ணலாம், கேட்டுன்னு வந்தா டெஃபினட்டா பண்ணும். அப்புறம் நம்ம குடும்பம் நம்ம குழந்தைகள் இல்லையா அவளுக்கு தெரியும், அவ தேர் ஆல்சோ பேரண்ட்ஸ் தேவனும் சொல்லிட்டு விட்டோம்னா நம்ம ஆன்மீகத்துல போய் அந்த கிளைகள்லாம் யாரெல்லாம் அந்த மாதிரி போறாளோ அவள் கிளைகள்லாம் இப்படி போறதுன்னு அர்த்தம். யார் இல்லை நான் பாத்துக்கிறேன் உனக்கு தெரியாது நான் பாத்துக்கிறேன் பண்ணுறா கீழே போறா. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் வருகின்றன. அதுதான் தட் இஸ் டிபிக்டிங் தட். உபக்கிளைகள் சின்ன அதோட பிரான்சஸ் சப் பிரான்சஸ் புலனின்ப விஷயங்களாகும். நம்ம புலன்கள் இருக்கே, கண்ணால என்னத்தையோ ஆசைப்படுறோம், காதால என்னோ கேட்க ஆசைப்படுறோம், பகவானை தவிர பாக்கி எல்லா ஆசைகளும் நமக்கு இருக்கே, அதெல்லாம் விட்டு பகவான் மாத்திரம் நம்ம பண்றோம்னா அந்த கிளைகள் மேல போகும். இல்லை ஏதோ பிலிம்ஸ் அவங்க என்ன இருக்கு, அவர் என்னது மூக்கு இதுல ஒரு நல்ல சுவாது இருக்கு அதுல என்ஜாய், சாப்பிடறதுக்கு என்ஜாய், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடலாம். எதுவுமே பகவானை வல்கரமா வச்சு அவருக்கு
அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடலாம். பகவானை வச்சு அந்த எனக்கு ரொம்ப பஜன் பாடலாம் ரொம்ப பிடிக்கும். பகவானை நினைச்சுன்னு கீர்த்தனம் பாடலாம், நிறைய கீர்த்தனம் பாடலாம். அண்ட் என்னது பார்க்கணும், எனக்கு நிறைய பகவான் கோயில் கோயிலா போயிட்டு ஊர் ஊரா சுத்தணும் ரொம்ப ஆசைன்னா போலாமே, கோயில் கோயிலா போகலாம். இன்ஸ்டெட் ஆஃப் பீச் அண்ட் பார்க் எல்லாம் போறதுக்கு கோயிலுக்கெல்லாம் போகலாம். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. மேல் நோக்கு இருந்தது பகவானை நோக்கி நம்ம பண்ற வேலையெல்லாம் மேல் நோக்கி போறதுன்னு அர்த்தம். கீழே போறதெல்லாம் நம்ம வந்து பந்தம் பாசம் இதுல வந்து கட்டுண்டு நம்ம கீழே கீழே போயிட்டு இருக்கோம். மேலும் நம்ம படிச்சுட்டோம். அது சொன்னேன், இதை நான் அப்புறம் எக்ஸ்ட்ராவா நெட்லேருந்து போட்டேன், எனக்கு புரிஞ்சுக்கிறது தான் போட்டேன். இப்போ எனக்கு ஒரு மாதிரி புரிஞ்சு போயிடுச்சு. இந்த மரத்தின் கிளைகள் ஜீவாத்மாக்களை குறிக்கின்றன. தளிர்கள் புலன்களின் பொருள்களை குறிக்கின்றன. மேல் நோக்கி உயரும் கிளைகள் இருப்பின் உயர்ந்த தளங்கள் வரை நீட்டிக்கின்றன. அதே சமயம் கீழ்நோக்கி கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கீழ்நிலை இனங்களின் விமானம் வரை நீண்டு பிணைப்பு கர்மாவால் ஆளப்படும் மனிதர்களின் உலகில் வேரூன்றி இருக்கின்றன. இதெல்லாம் நெட்ல இருந்து எடுத்து போட்டுது. பட் நவ் ஐ ஹவ் அண்டர்ஸ்டுட் வாட் இட் இஸ் செட் அப்படின்னு. இப்போ ஐ ஹோப் ஐ வாஸ் ஏபிள் டு டெல் யூ. அப்படி இன்னும் தெரியலைன்னா நம்ம கிளாஸ் முடிஞ்சப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, அப்புறம் இதே இதுல இருப்போம். சாரி. யா, இப்ப நம்ம வந்து ஆன்மீக உலகம்னா என்ன, இந்த பௌதிக உலகம்னா என்னது அப்படி பார்க்கலாம். பொருள் உலகம். ஆன்மீக உலகத்துல என்னது நித்தியம், அது வந்து பெர்மனன்ட் இருக்கும், அது வந்து அழியவே படாது. எல்லாம் ஹோல் என்டையர் யூனிவர்ஸ் வில் கெட் டிவாஸ்டேட்டட். ஒரு பிரளயம் வந்து எல்லாம் இருக்கிறது, அண்டம் பிரம்மாண்டம் பார்த்தோம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதுல சிவன் உலகம் இருக்கும், தேவி உலகம் எல்லாம் வந்து இன்னைக்கு மாதாஜி படிச்சாங்க இல்லையா அந்த இது பிரம்ம சமிதா, அதுல இருக்கும் தேவி தாமசும் அந்த தேவி தாம்லாம் எங்க இருக்கு எல்லாம் கொடுத்துருக்கான். அது மீனிங் பார்த்தா தான் தெரியணும். தென் பிரம்ம அந்த கோலோக சார்ட் உங்களுக்கு எல்லாம் அதான் சொல்றேன். திரும்பி ஏன் சொல்றேன்னா, பாக்கி பகவத்கீதா புக்கு கூட நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா வாங்கலாம் அப்கோர்ஸ் பகவத்கீதா. இந்த கோலோக சார்ட்ல சம்திங் டிஃப்ரெண்ட், இந்த மாதிரி ஒரு சார்ட் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஸ்பிரிச்சுவல் நம்ம வேதிக் கேலண்டர் இன்டர்நெட்ல பார்த்தா வேதிக் கேலண்டர், எஸ் அது கொடுத்துருக்கான். வேதிக் என்னது காஸ்மாலஜி கேலண்டர்ல காஸ்மாலஜி அந்த மாதிரி கொடுத்துருக்கான். பட் இதை நாங்க ஆல்ரெடி பிரிண்ட் பண்ணி பெரிய அளவுல 6 feet ஹைட், ஒரு 2.5 more than 2.5 3 ஆல்மோஸ்ட் 3 விட கொஞ்சம் கம்மியா இருக்கும். நல்ல ஒரு 600 650 ஐ டோன்ட் நோ த ரேட், 600 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அது வந்து நீங்க வாங்கி அப்படி ஒட்டி வச்சுட்டோம்னா டெய்லியில பார்க்க நம்ம எங்க இருக்கோம் என்ன ஆகும் என்ன புரியும். இந்த அது வந்து எல்லாம் நிர்மூலமாகும் போதும் மேல பகவானோட உலகம் மாத்திரம் நிர்மூலமாகுது. அது எப்பவுமே பெர்மனண்டா இருக்கும். சோ அது நிரந்தர உலகம். அப்ப இது என்னது, இதுவும் உண்மையானதுதான், ஆனால் தற்காலிகமானது. இப்ப நம்ம இது பொய்ய கிடையாது. இது அத்வைதிக் பிரின்சிபல் என்ன சொல்லுவா, ஜெகன் மித்யான்னு சொல்லுவா. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து பொய் தான் அப்படின்ற. ஏன் பொய்? ஏன்னா நீங்க தூங்கும் போது வந்து இது பொய்யா தானே இருந்தது. அப்ப சடன்லி உங்களுக்கு எப்படி மெய்யாயிடும்? தூங்கும் போது ஒரு உலகத்தை நீங்க வந்து கற்பனை பண்றாள், கற்பனை இல்லையா? அப்ப அதுதான் நிஜம் தோன்றது இல்லையா? அப்ப அது நிஜமா இது நிஜமா? அப்ப என்னது, டிபெண்ட்ஸ் ஆன் கான்சியஸ். சோ அத்வைதிக் பிரின்சிபல்ல கான்சியஸ பேஸ் பண்ணி பேசுவார். உண்மை அப்படியெல்லாம் கிடையாது, இது உண்மைதான். யூ கேன் சி, யூ கேன் ஃபீல். ஒரு மரம் இருக்குன்னு எல்லாம் இப்படி கற்பனை இருக்கே, மரம் இருக்கு தொட்டு பார்க்கலாமே. அப்ப நம்ம அந்த மாதிரி இதுல சொல்றோம். ஆனா இது என்னது, தற்காலிகமானது, டெம்பரரி வேர்ல்டு. அப்புறம் அங்க என்னது உண்மையான காதல், அங்க மகிழ்ச்சியும் இருக்கும். அதுக்கப்புறம் காதல் வந்து நீ எனக்கு கொடுத்தியா அப்பதான் ஐ லைக் யூ. இங்க அப்படிதானே, ஐ வில் ஹெல்ப் யூ, நீ திரும்பி எனக்கு கொடுக்கலையா பத்தியா, நீ எனக்கு கொடுக்கல பத்தியா, ஐ ஹேட் யூ. சொன்ன ஒரு ஹேட் ஒன்று, எதர் லைக் ஒரு ஹேட், நடுவிலே கிடையாது. அந்த மாதிரிதான் இந்த உலகத்துல இருப்பாங்க. இந்த ஒன்லி காமம் தான், ஏதோ ஆசை, ஏதோ ஒரு இது புலன் வந்து திருப்திப்படுத்துறதுக்கு தான் இங்க இது ஆசைகள்லாம் இருக்கு. அங்க வந்து உண்மையான மகிழ்ச்சி, எப்போ மகிழ்ச்சி. இங்க வந்து தற்காலிக குறுகிய காலத்துக்கு தான் மகிழ்ச்சி இருக்கும். ஏதோ நல்ல சந்தோஷம் செய்திருப்போம், நான் ஒரு மாதிரி தழைச்சு நல்ல ஹாப்பியா இருக்கிறதுக்குள்ள ஒரு துக்க செய்தி வந்துடும் கூடவே. அப்ப இந்த இடத்துல அப்படிதான் குறுகிய காலத்துக்கு தான் ஒரு மகிழ்ச்சி. அதே போல இதுவும் அப்படிதான், துக்கமும் அப்படிதான் இருக்கும். அதனால துக்கம் கொஞ்சம் ஐ திங்க் கொஞ்சம் நீண்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அங்க வந்து உண்மையான உறவுகள், இங்க அப்படி இல்லை, தற்காலிகமான உறவுகள். நீங்களே பார்க்கலாம், ஸ்கூல் டேஸ்ல மை பெஸ்ட் ஃப்ரெண்டு, இந்த ஆட்டோகிராஃப்ல எல்லாம் எழுதி எல்லாம் வச்சுக்கோ, அந்த புக் இன்னமும் இருக்கும். யார் எவான்னு இப்ப மறந்தே போயிருக்கும். அவளாம் ஐ ரியலி லைக் யூ, நான் உன்னை விட்டு நான் எப்படி காலேஜ்க்கெல்லாம் போய் நீ வேற காலேஜ் போயிடுவி அப்படிலாம் அழுத காலம்லாம் நினைவு இருக்கு. அப்புறம் காலேஜ் போதும் அதே போலதான், ஓ நீ ஆர் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு. அப்புறம் ஆபீஸ் போகும்போது வேற ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேற ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் உறவுகள் எல்லாம் மாறி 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 வந்துட்டே இருக்கும். இப்போ இங்க எல்லாம் தற்காலிகம். இங்க நம்ம இப்போ ஒரு மாதிரி ஒரு ஸ்டேஜ்க்கு பின்னாடி வந்துட்டோம். சோ லுக் பேக் யுவர் லைஃப், அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் கரெக்ட் தான், தற்காலிகம் தான் இங்க எல்லாமே. அங்க அப்படி இல்லை, உண்மையான உறவுகள். அப்புறம் அங்க வந்து சோகம் இல்லை, எப்பவுமே ஹாப்பி. இங்க வந்து சோகம் மட்டுமே உள்ளதே இருக்கும். யாருமே நன்னா இருக்கேன் அப்படி, ஹாய் எப்படி இருக்கேன் அப்படின்னா நன்னா இருக்கேன் அப்புறம் என்ன 2 நிமிஷம் நீங்க பேசினா போறோம், அந்த நன்னா இருக்கேன்னு எல்லாம் மாறி போய் ஓ தெரியுமா அப்படியாச்சு இப்படியாச்சு, கை வலி கால் வலி, அந்த ரிலேட்டிவ் இப்படி பண்ணா, இவன் இப்படி பண்ணா, அது போச்சு லாஸ் ஆச்சு, அப்படியே நிறைய வருது.
இன்னொருத்தர சொல்ல, நம்மளும் நம்மளோட கதையெல்லாம் அழுத்து விடுவோமே. சோ அந்த மாதிரி நிறைய உள்ளேந்தெல்லாம் வெளியில வரும். அங்க வந்து 4 உண்மையான பிரச்சனைகள் இல்லை. என்னெல்லாம் உண்மையான பிரச்சனைகள்? பிறப்பு, இறப்பு, முதுமை. அங்கதான் உருவமே எடுத்துன்னு புள்ளியே. நம்ம வந்து சூக்ஷ்ம உடலாதான் இருப்போம். அப்ப அங்க நமக்கு வந்து இறப்பு கிடையாது. இறப்பு எதோடு வருது? ஒரு உடலுக்கு தான் இறப்பு வருது இல்லையா? உடல் ஒன்லி ஒரு டெட் பாடி தான். ஒரு பாடி ஒன்லி டைஸ். இந்த ஆத்மா டைஸ் நம்ம சொல்லலையே. இந்த ஆத்மா போயிடுத்து அப்படி சொல்ல மாட்டோமே. ஒரு பாடி போயிடுத்து, அதுக்கப்புறம் அந்த பாடி எடுக்கலாம். பாடி தான் பேசுவா. அது சித்தப்பா பெரியப்பா என்ன ஒரு ரிலேஷன் நம்ம அதெல்லாம் சொல்லவே மாட்டோம். பாடின்னு தான் ரெஃபர் பண்ணுவோம். இப்ப என்னது பாடி தான். ஏன்னா இந்த உலகத்துல அதுதான் இருக்கு. அங்க அப்படி இல்லை. ஸ்தூல சரீரம் கிடையாது. அங்க வந்து சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கும். அப்ப பிறப்பு கிடையாது. பிறப்பு இல்லைன்னா இறப்பும் இல்லை. பிறப்பு இல்லைன்னா அப்ப முதுமையும் வராது, நோய்களும் வராது. இங்க அப்படி இல்லை. 4 உண்மையான பிரச்சனைகள் உள்ளன. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம. இது ஒண்ணு நடுவுல நெட் ப்ராப்ளம் இல்லைன்னா ஸ்டக் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேட்கறதா உங்களுக்கு? யாராவது இப்படி தம்ஸ் அப் பண்ணி கொடுத்தோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே. ஓ காட். ஹரே கிருஷ்ணா ஸ்டாப் ஷேர் பண்றேன், திரும்பி ஆரம்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. என்ன நடக்குது யார்? ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுற கேட்கறதா? யாராவது ஆக்ஷன் பண்ணா எனக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. அட்மின் மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. என்ன பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. கூகுள்ல இருக்கேனா இல்லையா? இதுல ஜூம்ல இருக்கேனா இல்லையானே தெரியலையே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ்? நடுவில் நெட்டு போயிடுதா? நோ ப்ராப்ளம். நான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா? நான் பேசுறது கேட்கலாம். மீனாட்சி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குதான் ஒரே நிமிஷம் நான் வந்து இது பண்றேன். நெட்டு தான் நம்ம சொன்னபடி எல்லாம் கேட்குமா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. யாராவது சொல்லுங்க பாக்கலாம். என்னோட வாய்ஸ் கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குறதுமா? ஓகே. இல்ல நீங்க பேசுறது எங்களுக்கு நன்னாவே கேக்குறது. அப்படியா? ஓ சரி.
அந்த ஸ்கிரீன் மட்டும் இன்னும் ஸ்கிரீன் மட்டும் வரல. நீங்க ஸ்கிரீன் ஸ்டக் ஆயிடுச்சு. அப்புறம் நான் வந்து கட் பண்ணிட்டு அது வந்து ரொம்ப நேரம் எடுத்தது. எனவே நான் வந்து ரெக்கார்டிங் இருக்கேன்னு நினைக்கிறேன். எஸ் ரெக்கார்டிங். ஸோ பெரியதான் நெட் இஸ் அது என்ன பண்ண முடியும்? we can't help it. certain situation is not in our control. எனக்கு திரும்பி எல்லாம் ஓப்பன் பண்ணுவேன். ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல, நீங்க ஸ்லோகா சொல்லிட்டு போயிட்டே இருங்கோ. அதான் பண்ணுவேன். எனக்கு வேற வழியே தெரியாது மாதாஜி. அந்த டைம்ல இல்லையா நான் வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருப்பேன். ஒவ்வொரு டைம் இல்லம்மா, அந்த ஸ்கிரீன் எங்களுக்கு தெரியலன்னா நீங்க பாயிண்ட் இவ்வளவுன்னு சொல்லிட்டு நீங்க மேல மேல போயிட்டே இருக்கோம். நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். இட்ஸ் நாட் கம்மிங் அட் ஆல். ரொம்ப தமிழ் 15 சாப்டர். எஸ். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம. certain things are not in our control. So நம்ம வந்து ரொம்ப நான் அதான் பேஸ். பகவானே சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, உனக்கு எவ்வளவு நான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன டெஸ்ட் பண்ணார். நான் பண்ணிருந்தேன்னா தப்புதான். அந்த இது இருக்கக்கூடாது. நம்மள ஒரு அப்படி ஒரு கொட்டு கொடுத்தார். பத்தியா நான் ஒருத்தர் இருக்கேன், என்ன மறந்துட்டியா அப்படின்னு. அந்த டைம்ல அனிமேஷனும் இல்ல, ஒண்ணும் கிடையாது. சிலப்போ அனிமேஷன்லாம் இருந்ததுனாக்கா தென் த இன்டர்நெட் டசன்ட் ஒர்க் கரெக்டா, அது மேட்ச் ஆகாது. அப்போ மெதுவா போகும். அப்படியே இல்ல, ஒண்ணுமே கிடையாது. அப்போ என்ன எடுத்து தெரியல. எனிவே இன்னொரு வாட்டி கூட ஸ்லைட் ஷோ போடுறேன். எஸ். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இதுக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ணா. நோயே ஆகுது இல்லையே. 1 minute ப்ராப்ளம் இருக்குப்பா. நான் இப்படி ஸ்லைட் ஷோ போடல. எங்க நெட் சடன்லி வீக்கா எடுத்தணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. ஃப்ரீஸ் ஆயிடும். தட் மீன்ஸ் அந்த இன்டர்நெட் இஸ் திரும்பி வெயிட் நாட் ரெஸ்பான்சிவ். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம. க்ளோஸ் பண்றேன். ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. சிலப்போ என்ன ஆயிடுனா ஜூம்ல இருந்தே வெளியில வந்துடும். எனக்கு தெரியாது, நான் பேசிட்டே இருப்பேன். ஐ வில் இமேஜின் எல்லாம் கேட்டு இருக்கா அப்படின்னு. நான் வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா, அது இந்த லாஸ்ட் ரிசோர்ட் இஸ் ஐ வில் நாட் புட் ஃபார் ஸ்லைட் ஷோ. ஸ்கிரீன் கொஞ்சம் உங்களுக்கு சின்னதா இருக்கும், சைட்ல இப்படி ஸ்கிரீன் தெரியும். ஓகே, உங்களுக்கு ஸ்கிரீனே வரமாட்டேங்கிறது. என்னது அடுத்த ஸ்கிரீன் வரமாட்டேங்குது. உங்களுக்கு இப்ப ஸ்டாப் ஷேர் அது தெரியறதா உங்களுக்கு? இப்ப என்ன தெரியறது சொல்லுங்க. நாய்கள் எல்லாம் தெரியறதா? நாய்கள் ராதாகிருஷ்ணர் படம் தான். நாய்கள் தெரியறது இல்லையா? இப்ப வந்து இந்த இது தெரியறது, ஆன்மீக உலகமும் பொருள் உலகமும். அதுதான் தெரியாதா? ஓகே, இப்ப என்ன தெரியும்? அடுத்தது இப்ப வருது. ஓகே ஓகே சரி. அப்ப இது கிருஷ்ணா குருவாயூரப்பா ப்ளீஸ் காப்பாத்துப்பா, இப்படி எல்லாம் நடுத்தரவுல சொந்த இடம் கிடையாது. இந்த பகுதி எனக்கு சொந்தமானதா? எஸ் எஸ். அப்ப இப்ப நாய்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுல வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, தெருநாயெல்லாம் உங்க அமெரிக்கால எல்லாம் தெருநாயெல்லாம் கிடையாது, எல்லாம் இது ஓனர்ஷிப்போட இருக்கும். வீட்டுக்குள்ள இருக்கு எல்லாம். அதான் சொல்றேன். இங்க அப்படி இல்ல, ஒரு ப்ரொடெக்டிவ் அதே எடுத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் பாத்துக்கிறேன். என்ன நீங்களா பில்டிங்ல இருக்கோ வேறவர் இந்த தெருவில் ஏதாவது வந்துன்னா நான் குறைச்சு அவளை வெளியில தள்ளுறேன்னு அதே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துன்னு பண்ணணும் அவசியமே இல்லை. அதை பார்த்து நம்ம பயப்படுறோம். அவ என்ன சொல்லுவோம், அது குறைக்க ஆரம்பிச்சிரு. வேற ஒரு நாய் வந்து கொடுத்தனா எங்க நீங்க வந்து இது என்னுடைய இடம் இன்னொன்னு சொல்லுவேன். நீ என்ன இல்ல, இந்த பகுதி என்னுடைய எனக்கு சொந்தமானது, இந்த பகுதி எனக்கு, அந்த மாதிரிலாம் நாய் சண்டை போட்டு. ஆனா உண்மையில் யாருக்கு அதெல்லாம் சொந்தம்? 2 நாய்க்குமே கிடையாது. யாரும் ஓன் நாய் தான். ஆனா அப்படி ஓன் நம்மளே அதுக்கே தோன்றது இது என்னுடைய இதுன்னு. அதுபோலதான் நம்ம மக்கள் அப்படிதான் இருக்கும். நம்மளும் இப்படி இருக்கோம். என்னுடையது இது இல்லை, நம்மளுடையது கிடையாது. இப்ப இவன் என்ன பண்றான், இந்த வீடு கட்டியிருக்கேன் இது எனக்கு சொந்தமானதுன்னு. இப்பயும் ஒரு 35 வயசு இருக்குமா, 30 வயசு வச்சுக்கலாமே. ரொம்ப அவனை எடப்பட வேண்டாம். 30 வயசு அவன் நினைக்கிறான் இது என்னுடைய. இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்கும்? 70 வருஷம் இருப்பேன்னா மேக்சிமம் ஒரு 70 வருஷம் இருக்கலாம். 70, 80, 90. சரி, 100 ரூபாய் 100 மார்க் இது என்ன 100 வருஷம் போட்டிருக்காமே, 130 வருஷம் இருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இந்த இது வீடெல்லாம் எங்க போகும்? இல்லையே, எல்லாம் விட்டுட்டு தானே போறான். வீட்டையும் சேர்த்தா அனுப்ப போறா. சோ நாம இங்க தற்காலிகமாக இருக்கிறோம் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். ஏதோ கொஞ்ச நாளைக்கு வாழ போறோம். ஆனா அதுல ஒரு வீடு கட்டக்கூடாதுன்னு கிடையாது. வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா என்னுடையது அதுல ஒரு கர்வம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் பேசிக். இந்த சொத்து எனக்கு சொந்தமானது, நான் சம்பாதிச்சேன். அந்த வீட்டுல கொஞ்சோண்டு அழுக்குப்பட்டு எடுத்தா கூட இவனுக்கு தலைவடிச்சிடும். அது மாதிரிலாம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து ஆப்ரேட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். இது அப்புறம் என்னது,
ஈகோ அது வேற இருக்கு நமக்கு. ஒண்ணு வந்து வாங்குறோம், எல்லா பொருள் வாங்கி என்னுடையதுங்கிறோம். அப்புறம் ஈகோ எவ்வளவு இருக்கு நமக்கு. அவன் என்ன எப்படி முட்டாள் சொன்னான், வாட் இஸ் இ திங்கிங் ஆஃப் ஹிம்செல்ஃப் அப்படியா போகிறோம். யாரோ முட்டாள் சொன்னா நமக்கு அப்படி ஈகோ ஹர்ட் ஆயிடும். தவறான கர்வத்தின் பிரதிபலிப்பது. ஆனா ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறவன் என்ன சொல்லுவாங்க, கரெக்ட் தான், நம்ம முட்டாள் சொன்னது கரெக்டா, நான் கிருஷ்ணரின் அடைகளத்தை விட்டு விட்டு இங்கே துன்பப்படுகிற ஒரு முட்டாள் தான். ஆமாப்பா கரெக்ட், நான் முட்டாள். அவன் சமாதானமா போயிடும். ஏன்னா அது ஆக்சுவல் ஃபேக்ட் அவன் புரிஞ்சுக்கிறான். தவறான கர்வத்திலிருந்து விடுதலை, ஒரு பக்தனா இருந்தா விடுதலை பெறுவான். அப்புறம் இது மாயையில சிக்கன் இருக்கும், நான் அதிபுத்திசாலி என்பதால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு. ஒரு ஆன்மீகத்திற்குறோம் சம்பாதிக்கிறோம் தான். இட் இஸ் நாட் தட் அவன் வந்து புத்து, அவன் வந்து வேலைக்கு போக மாட்டேங்கிறான், சும்மா உட்கார்ந்து இருக்கான், அதனால பிரசாதத்தை சாப்பிடறதுக்கு அதனால அவன் வந்து கோயிலே உட்காந்து, அந்த மாதிரி கிடையாது. அவனும் நிறைய சம்பாதிச்சு சிஇஓ லெவல்ல எல்லாம் இருக்காங்க. அப்ப அவன் என்ன சொல்றான், என்னிடம் இருப்பது கிருஷ்ணரின் கருணையின் காரணமாகும். அவன் எல்லாமே கிருஷ்ணருக்கு தான் கிரெடிட். நான் சம்பாதிக்கிறேன்னா எனக்கு இவ்வளவு புத்தி கொடுத்தது பகவான், அந்த புத்தியால என்னவோ படிச்சேன், அதனால என்னவோ சம்பாதிக்கிறேன், எல்லாமே gives credit to பகவான். மாயையிலிருந்து விடுதலை. இவன் வந்து மாயையில இருக்கான், என்னுடைய சொத்து நான் சம்பாதிச்சேன், நான் அதிபுத்திசாலி. இவன் வந்து மாயையில இருந்து விடுபட்டு இருக்கான். இவர் தவறான சங்கம், என் மனைவி, என் குழந்தை, என் உறவினர்கள் எல்லாம் ஒரு தவறா. இதே உறவினர்கள் எவ்வளவு பேர் கண்டு போயிடுவா. சின்ன குழந்தைகளா இருக்கிறவங்க ஃபாரின் ஏதோ இடத்துல போயிடுவா. நமக்கு ஓல்டேஜ் ஆகும்போது யார் பக்கத்துல இருக்கா, யாருமே இருக்க மாட்டா. நெய்பர்ஸ் அவளுக்கு இல்லை, நம்ம நல்ல ரிலேஷன் வச்சுன்னா வருவா, இல்ல வேலைக்காரன் அவ பணம் கொடுத்தா வருவா. அந்த லெவல்ல தான் இருக்குமே தவிர உறவினர்களும் சரி, மனைவி, குழந்தை யாரும் நம்ம கூட, யாரும் நம்ம பிறக்கும்போது நம்ம கூட வந்ததில்லை. நடு ஜேர்னில வந்திருக்காங்க. அதே போல நடு ஜேர்னில நம்ம அவளை விட்டு போவோம், இல்ல அவ நம்மளை விட்டு போவா. இதெல்லாம் தவறான சங்கம், தற்காலிகமான சங்கங்கள் தான். அப்ப உண்மையான சங்கம் எழுதி சின்ன வயசுலேன்னு பார்த்த அதே உருவம் தான் கிருஷ்ணரோட நமக்கு வயசாயிட்டே போறதே தவிர கிருஷ்ணர் அதே கிருஷ்ணன் தான். அவரை தான் நம்ம வந்து அண்டின்னு இருக்கணும். அவரை நினைத்து நம்ம வந்து இதெல்லாம் இப்போ வரும். நமக்கு ஒரு மாதிரி ஒரு பக்குவம் வந்தாதான் வரும். இல்லை குழந்தை ஸ்டேஜ்ல இருந்து, சின்ன பருவத்துல இருந்து நமக்கு அந்த ட்ரைனிங் பண்ணிட்டானாக்கா வெரி குட். அதனாலதான் குழந்தைகள் எல்லாம் இந்த ஆன்மீகத்தை விடணும். அவளுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த ஒரு தைரியம் வந்துடும், எனக்கு பகவான் இருக்காரு, ஐ வில் டூ ஆல் மை திங்ஸ். நல்லா பெஸ்ட் ஆஃப் எஃபர்ட்ஸ் போட்டு நம்ம நல்ல வேலைக்கு போவேன், நல்லா படிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா என்னது, நான் தளர மாட்டேன், எனக்கு அந்த கடவுள் இருக்காரு. அந்த நம்பிக்கை வந்து குழந்தை பருவத்துல இருந்து அவளுக்கு வந்து. அப்ப இந்த சூசைட் கேஸ் தான் இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், அதெல்லாம் விட்டு போயிடும். இப்போ 3 நாள் நரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர்ச்ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்க சஸ்திரேண திருடேன சித்வா ததப்பதம் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயः தம் ஏவ. இங்க அப்படியே டைம் எடுத்து தம் ஏவ சாத்தியம் புருஷம் பிரபத்யே யத பிரவருத்தி பிரசரதா புராணி. நான் பெரிய ஒருனா சொன்னேன் இல்லையா, கால் முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். முடிக்கிறதுக்கு பகவானோட ஹெல்ப் வேணும்னு சொன்னேன்னா தப்பா சொன்னேன் இல்லையா, அதான் பகவான் மண்டல் குட்டினார். நீ எப்படி எடுக்கிற பாக்கலாம், நான் ஒருத்தர் இருக்கே மறந்துட்டியா அப்படின்னு. எனக்கு உங்களுக்கு எல்லாம் லேட் ஆகக்கூடாதுன்னு நினைச்சு நான் சொன்னேன். இல்லடா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இன்னைக்கு. ஓகே, இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. கரெக்டான அந்த தலைக்கீழ் உள்ள மரம்னா நம்ம எங்க இருக்கு, இந்த மரம் எங்க இருக்கு, எந்த பிரதேசத்துல இருக்கு, எந்த கான்டினென்ட்ல இருக்குல்லாம் தேடி போக வேண்டாம். இது உள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அந்த மாதிரி கொடுத்திருக்கு. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனக்கு கீழே இருந்தாலும் கீழே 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 இன்னும் போயிட்டே இருக்கும். எது வரைக்கும் கீழே போறதுன்னு தெரியாது. மேலேயே எங்க அப்படி பிரம்மலோகம் வரைக்கும் போறதுனால அது எங்க இருக்கு தெரியாது. சோ ஆதி தெரியாது, அந்தம் தெரியாது. அந்த மாதிரி யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். பிடுங்களா இருக்குன்னு தெரியும், அதை தேடின்னு போய் அதை போய் கட் பண்றதுக்கு என்ன பண்ணும், ஒரே வெட்டு. அந்த மாதிரி மரம் வேண்டாம் நமக்கு. என்னது, பற்றின்மை. அதிகமா ஒரு பற்று இல்ல, பற்றின்மை ஒரே சன்னியாசி மாதிரி இருக்க முடியாது. என்ன அளவுக்கு வேணுமோ அது மாத்திரம் வச்சு as a duty we have to do. அப்ப அது அந்த ஒரு டியூட்டிக்கு நம்ம பண்ணுமே தவிர மோர் தேன் தட் we should not do. அப்ப என்ன பண்ணணும், பற்றின்மைங்கிற ஆயுதத்தால் வெட்டி சாய்க்க வேண்டும். எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, கோலோக பிருந்தாவன் பகவானுடைய இடத்தில் போனா திரும்பி வருவதில்லையோ, அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, பகவான் இடத்தில் எல்லாம் தொடங்குகிறது, அந்த அவரிடமிருந்து யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். என்ன ஃபர்ஸ்ட் வேணும், என்ன ஆயுதத்தால் கட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் பற்றின்மையால் இந்த மரத்தை சாய்த்து நம்ம வந்து சரணாகதி அடைந்து பகவானுடைய இடத்துக்கு போனோம். எங்கேருந்து நம்ம திரும்பி இந்த உலகத்தை வந்து பிறக்க மாட்டோமோ, இதெல்லாம் பராமரிப்பாளர்கள் யாரு, பகவான். அவரிடம் நாம வந்து சரணடைய வேண்டும். எல்லாம் பகவத்கீதா இதெல்லாம் டாபிக் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்கா. நாளைக்கு இன்னும் நன்னா இருக்கும். நேற்று முக்குணங்களை பார்த்துட்டே எனக்கு அதிசயமா இருக்கும். ஸ்டார்டிங்ல நாம எப்ப பகவத்கீதை படிச்சோன்னா அப்போ இதெல்லாமும் டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னு. அடுத்த நாளைக்கு வர சாப்டர் அப்படின்னு நாளைக்கு நாளானைக்கு
ஓகே. நிர்மாண மோகாஜித சங்கதோஷா அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமாக துவந்த்வை விமுக்தா சுக துக்க சஞ்சய கச்சந்த மூடா பதம் அவ்யயம் தத். பொய்யான கர்வம். இப்ப என்னெல்லாம் வந்து அந்த நித்தியத்தை ராஜ்யத்தை அடைவார்கள் யாரெல்லாம் அவங்க போறதுக்கு எலிஜிபிலிட்டி. அப்ப நமக்கு எலிஜிபிளா இருக்கான்னு டிக் மார்க் பண்ணலாம். ஓகே. பொய்யான கர்வம் இருக்கா நம்ம கிட்ட, அப்போ போக முடியாது. அப்போ கர்வம் இருக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா விட்டுடணும். மாயை மற்றும் பொய்யான சங்கம். மாயைனா என்னது, அதர்தான் பகவானை தவிர பாக்கி உள்ள பிலிம்ஸ பத்தி டிஸ்கஸ் பண்றது, எனிதிங் அதர் தன் பகவான் இஸ் ஆல் அனித்தியம். அதெல்லாம் இப்போ டெம்பரரி தான். பாலிடிக்ஸ், மோதி என்னெல்லாமோ டிஸ்கஸ் பண்றோமோ, பிரான்ஸ் இங்க நம்ம அங்க போயிட்டு எல்லாம் சமரசம் பண்ணி நம்ம சொல்லி அவெல்லாம் கேட்டு எல்லாம் பண்ண போறானா, எஸ் டே வி கேன் டாக், டிஸ்கஸ், வி கேன் டேக் அப் ஒரு கோல் ஸ்டெப் பண்ணலாம். நம்மளோ சும்மா வெட்டி பேசுதான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறத பத்தி தப்பு கிடையாது. தெரிஞ்சுக்கிறது ஆஸ் அ நியூஸ், ஆஸ் அ இன்ஃபர்மேஷன், ஓகே. பட் அதுக்கு அதுலயே திரும்பி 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 பண்ணும்போது என்னன்னா வேஸ்ட் ஆஃப் டைம். அதோட 4 ஜப்பா பண்ண நமக்கு ஏதோ நிறைய பாவம் இருக்கேன். அதே 2 மிரேசா இருக்கும் 4 ஜப்பால. இன்னும் 4 ஜப்பா பண்ணா இன்னும் என்னெல்லாம் பிரம்மஹத்யா தோஷம் எல்லாம் பண்ணா, துளசி வழிபாடு பண்ணா அதெல்லாம் போகுமே, என்னெல்லாம் பண்ணிருக்கோமோ. அதனாலதான் திரும்பி திரும்பி இங்க பிறந்த எனக்கு தெரியாது. எனக்கு அந்த அக்கௌண்ட்லாம் பார்த்தா தலை சுத்தி விழுந்துடும். அப்ப அதெல்லாம் நிவர்த்தி பண்ணதுக்கு அது பண்ணிட்டு இருக்கலாமே தவிர ஊர் பேச்செல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். நம்மளால முடியும்னா பண்ணலாம், நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கொஞ்சம் தெரிஞ்சு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் தென் அதர்வைஸ் வி லீவ் இட். சோ பொய்யான கர்வம் இருக்கக்கூடாது, மாயை மற்றும் பொய்யான சங்கத்தில் இருக்கக்கூடாது. ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள் நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள். நித்தியம் என்னது, பகவான் தான் நித்தியம், பகவானுடைய உலகம் தான் நித்தியம். அங்க போறதுக்குள்ள வழியை பார்த்துட்டு பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள். பொருள் காமன்னு எல்லாமே பொருள்னா நாட் ஒன்லி மெட்டீரியல் திங்ஸ், மெட்டீரியல் மேன், மெட்டீரியல் உமன், எல்லாருமே மெட்டீரியலா அது மேட்டரால கிரியேட் ஆயிருக்கும். நம்ம அதுல இருந்தும் எல்லா காமத்துல இருந்து விடுபட்டவர்கள். யாரையோ பார்த்தேன் எனக்கு பிடிச்சு போயிடுத்து, அந்த மாதிரிலாம் வேண்டவே வேண்டாம். அந்த சங்கமே வேண்டாம். மகிழ்ச்சி மற்றும் துயரத்தின் இருமைகளில் இருந்து விடுபட்டவர்கள். மகிழ்ச்சியான ரொம்ப ஆஹா ஓஹோன்னு துள்ளறது, துயரம் வந்து ஆஹூ இப்படி ரொம்ப டிஜெக்டடா அப்படி ஒரு சூசைட் போற அளவு போயிடுவான். அந்த ரெண்டுமே இருமையும் வேண்டாம். அந்த மாதிரி சமத்துவத்துல இருக்கிறவங்க மற்றும் தடையின்றி பரமபுருஷரிடம் சரணடைய தெரிந்தவர்கள். என்ன பண்ணணும், இந்த மாதிரி கிளாஸ் தான் சொன்னேன். 18 days ஆயிடுச்சுன்னா குரு இருக்கும். ஐயோ 6 மணி எடுத்து ஒரு கிளாஸ் இல்லையே, இன்னும் என்ன பண்ணலாம், எங்க போலாம் இருக்கவே இருக்கு. பாகவதம் 6:30 இருந்து ஆரம்பிப்பான். கொஞ்சம் ரிலாக்ஸா நீங்க வந்து 6:30 மணிக்கு ஜாயின் பண்ணலாம். ஒண்ணும் புரியாது உங்களுக்கு, ஸ்டார்டிங்ல புரியாது, டெஃபினட்டா புரியாது. ஆனா ஏதோ கதை, பாகவதம் இஸ் ஃபுல் ஆஃப் கதை தான். அட்லீஸ்ட் கதை மாதிரி கேட்கலாம். ஒரு ராஜா ராணி மக்கள் அப்படி, ஓகே. அதுல என்ன கான்செப்ட் கீழே வந்து அது ஒரு 4-5 இதுக்கு அப்புறம் வரும். அது மாரல் ஆஃப் த ஸ்டோரின்னு வரும். ஓ இதுதான் ஸ்டோரியோட மாரல் அப்படி கேட்டுக்கலாம். அப்புறம் அது முங்கி போக போகதான் நமக்கு வந்து அது என்ன தெரியும். அது முடியறதுக்குள்ள ஆயிடுச்சு. அப்படியே L2 ஆரம்பிச்சுடுவான். ஆனா காத்தால இருக்காது. L2 வந்து உங்களுக்கு சாயந்தரம் நேரம் அந்த மாதிரி ரிலாக்ஸா தான் இருக்கும். அது அப்புறம் இருக்கு திரும்பி 18 days ஆரம்பிச்சிடும். திரும்பி ஜாலியா 6 மணிக்கோ 3 மணிக்கோ 7 மணிக்கோ 9 மணிக்கோ அட்டென்ட் பண்ணலாம். ஜாலி தான். இந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். யாரு அனுபவிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்டினியூஸா வராங்களோ, டெஃபினெட்லி ஐ திங்க் யூ ஆர் என்ஜாய். அதனாலதான் நீங்க எல்லாம் ஃபாலோ பண்றீங்க. ஓகே. மற்றும் தடையின்றி பரமபுருஷனிடம் சரணடைய தெரிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைவார்கள். இவ்வளவு ஸ்லோகத்தை சொல்றார். கண்டிப்பா மாசுச்ச பயப்படாதே. நான் வந்து உனக்கு ப்ராமிஸ் வந்து 18th சொல்றேன். இது வந்து நான் இதான் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன், நீ வருவீங்க, ஐ வில் டேக் யூ அப்படி இப்படின்னு ஒரு ஸ்லோகத்தையும் அப்படி கான்பிடன்ஸ் கொடுத்துட்டே இருக்காரு. we will do it. பகவான் வந்து பொய் சொல்லுவார்னு என்னைக்கா கேட்டிருக்கோமா? இல்லை. மனிதர்கள் வேணா நம்ம காரியம் ஆர்த்து போனா ஏதோ சொல்லுவா. அது வந்து அப்புறம் நம்ம when we are not in their good books, இல்ல நான் சொன்னேன், அது ஏதோ இதுல சொன்னேன், அதெல்லாம் இன்னும் நடக்காது. அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்டோரி எல்லாம் கூட இருக்கு. அப்ப அதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட். न तद् भासयते सूर्यो न शशांको न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. அந்த தாமம் இஸ் பரமம் நகா, the epitome, the highest abode. அந்த இடம் தான் வந்து ப்ராப்ளர். எது அந்த இடத்துல என்னது, ந தத் பாசயத்தை சூரியோ, அங்க வந்து வெளிச்சம். நமக்கு எல்லாம் இப்ப இந்த உலகத்துல எப்படி ராத்திரி ஆயிருந்தது, காத்தால நம்ம 6 மணிக்கு வரும்போது இருட்டதான் இருந்தது. அப்புறம் சூரியன் எங்கேயோ வரப்போறது, நம்ம மீன்ஸ் பூமி திரும்புறது, கொஞ்சம் கொஞ்சமா திரும்புறது. அதுக்குள்ளே வெளிச்சம் எல்லாம் வந்தாச்சு. ஏன்னா சூரியனாலதான் வெளிச்சமே வருது. இல்லாட்டா இதெல்லாம் இருளடைந்த உலகம் தான் இது எல்லாமே. சூரியன் இருக்கிறதுனால நம்ம வந்து முகத்தை அப்படி திருப்பி வரும் சூரியன் காட்டுறது, அப்போ வெளிச்சம் வருது. ஆனா அந்த இடத்தில் சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை, அதோட ஒளியால் எல்லாம் ஒளிர்படுவதில்லை. அப்புறம் என்னது, சஷாங்கோ, சஷானா என்னது, சசி, மூணாலையும் அங்க வந்து சன்னாலையும் மூணாலையும் வருது. எல்லாம் நெருப்பு, பாவக்கான நெருப்பாலையும் அங்க வந்து வெளிச்சம் வந்து கொடுத்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அப்புறம் யத்கத்வா நிவர்த்தந்தே தத்தாம பரமம். அந்த இடத்துல போறதெல்லாம் அவ்வளவு டாப்ல இருக்கும். ஓகே, எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவதில்லை. They don't come back to this world. ஒரு வாட்டி அங்க போயிட்டோம்னா பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து விடுதலை, ஒன்ஸ் ஃபார் ஆல் விடுதலை பெற்று விடுவோம். இப்படி இருக்கும் ஒரு மாதிரி. ராதாராணி இருப்பாங்க அங்கெல்லாம், பறவைகள்ல அவளுக்கும் சில பேருக்குலாம் மோட்சம் கிடைச்சிருக்கும். இன்னும் பகவானோட ஒரு சங்கம் இருக்கும். அந்த ஏதோ ஒரு இதுல வந்து பறவைகள் இருப்பா, மரங்கள் நிறைய மரங்கள்ல கூட இங்க இருக்கும். அவளுக்கு வந்து இது கிடைச்சிருக்கும், முக்தி படிச்சு ஒரு மரமா அங்க இருப்பாங்க. அப்புறம் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ், ராதாராணி சக்கிகள் சகாகள் எல்லாம் இருப்பாங்க, கோப்பர்கள் எல்லாம் இருப்பாங்க. அப்புறம் என்னது, மமே வம்சோ ஜீவ லோகே ஜீவபூத சனாதனஹ மனசஷ்டான் இந்திரியாணி. 6 இந்திரியங்கள், பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. இந்த நிபந்தனைக்குட்பட்ட இந்த உலகில் வாழும் உயிர்வாழிகள் எனது நித்திய துண்டான பாகங்கள். அப்படின்னா பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்மளாம் ஏன்னா அவர் வந்து நான் தந்தைன்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்மளே வீட்டுல பாக்கணும், நான் அம்மா அப்பாவோட குழந்தைகள் தானே, டெஃபினட்டா. நம்ம வந்து சும்மா ஆகாயத்துல வரலையே, நம்ம அம்மா அப்பாவோட இது அம்மாவோட ரூம்ல இருந்தா வந்திருக்கும். அப்ப என்னது, அம்மா மாதிரி ஒரு கண்ணு, அப்பா மாதிரி மூக்கு, ஹைட் அப்பா மாதிரி, ஏதோ ஒண்ணு இருக்கும், கலர் அம்மா மாதிரி, சம்திங் தலைமுடியோ ஏதோ ஒரு குணம், ஈவன் சுபாவத்துல கூட அம்மா அப்பா தான் கொண்டிருப்போம். அதே போல பகவானுடைய குழந்தைகள் நம்ம. அப்போ பகவானுடைய அம்சங்கள் இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஆனா எப்படி இருக்கும்? சின்ன அளவுல இருக்கும். சோ நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம எல்லாம் நித்திய துண்டான பாகங்கள். அதை பத்தி பகவான் தான் சொல்லியிருக்காரு, யாரும் ஒண்ணும் இதுல இதுல. சோ பகவானே சொல்ற, நீங்கள்லாம் ஜீவபூத சனாதன, எப்பவுமே நீங்க வந்து என்னுடைய அம்சங்கள் தான். நீங்க பந்தனைக்குட்பட்ட வாழ்க்கை காரணமாக என்ன அந்த முக்குணங்கள் வந்து தாக்கத்தினால அவர்கள் மனம் உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். மேல போறதுக்கு, பகவானை அடையறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் தாக்கி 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 ஒண்ணு விடுதலை பண்ணி, தமோகுணத்தை எப்படியோ தூக்கலாம் வேண்டாம்னு விடுதலை பண்ணதோட ரஜோகுணம் இருக்கும். அதுக்கு அங்க போக வேண்டாமா, இங்க போக வேண்டாமா, டைம் ஆயிடுத்தே சொல்லும். ஓகே நான் ஃபர்ஸ்ட் இதை முடிக்கிறேன் அப்படின்னு சத்தோகுணத்தை அப்படி போகும். அதுவும் வந்து ஏதோ பெருமை அப்படி முக்குணங்கள் நம்ம தாக்கிண்டே இருக்கும். அப்ப அதுல இருந்து விடுதலை பெற்று இங்கதான் இருக்கும். கீழே இருக்கும்போது நிறைய இருக்கும் டிஸ்டர்பன்ஸ். நம்ம தான் இந்த ஸ்டெப்ல தான் இருக்கும். இந்த டிஸ்டர்ப் ஒண்ணு இழுத்துட்டு இருக்கும் கீழே கீழே கீழே. ஆனா இப்படியோ நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மேல போயிட்டோம்னா என்னது, ஆன்மீக ஒரு மாதிரி இந்த ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ண இங்க வந்து குருமார்கள்லாம் குடிச்சுப்பா, அழகா நமக்கு வழி காட்டுறான். இப்படி போ, இதுதான் வழி அப்படி காட்டுறா. அங்க எல்லாம் பிக்குப்பிடுங்களே கிடையாது. அந்த இடத்துல எல்லாம் நமக்கு வந்து ஒரு மாதிரி இங்க ஸ்டடி ஆயிட்டோம்னா then there is nothing to look back. இப்ப நம்ம பாதை ஸ்மூத்தா அப்படி இங்க இருக்கிறது வரைக்கும் தான் ரொம்ப கடினமா உழைக்க வேண்டியிருக்குன்னு பகவானே சொல்லியிருக்காரு. 6 இந்திரியங்கள் காரணமாகவும் மனம் உட்பட எல்லாமே சேர்த்து நமக்கு கஷ்டப்பட்டு இருக்கோம். ஆனா இதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முயற்சி எடுக்கணும். காலையில இருக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். பிராக்டிஸ் ஜப்பா பண்றது அதை விட கஷ்டமா இருக்கும். ஒரு 108 ஸ்லோகத்துக்குள்ள எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அது பழக்க என்ன 16 மாலை சொல்லியிருக்காரு ஆச்சாரியார்கள். ஒரு நாளைக்கு 16 மாலை சொல்லுங்க. ஈஸியா முடிஞ்சிடும். பார்த்தால ஈஸினா எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இல்ல ஈஸி ரொம்ப ஈஸியானு சொல்ல முடியாது. இவன் எனக்கெல்லாம் ஈஸி கிடையாது. இருந்தாலும் பண்ணிடணும். அந்த ஒரு எண்ணத்துல என்ன பண்ணிடணும். நம்ம காத்தாலேயே பிரம்ம முகூர்த்தத்திலேயே முடிச்சோம்னா வெரி குட். அதெல்லாம் பண்ணிட்டு ஹோல் டே தென் அப்புறம் நமக்கு வந்து வேரியஸ் அதர் டியூட்டிஸ் வைக்கணும். பகவானை நினைத்த பஜன் கிளாஸ் போகலாம், பஜனை பண்ணலாம், வேற ஒரு இது அட்டன் பண்ணலாம், நம்மளே லெக்சர் கொடுக்கலாம். அந்த மாதிரி அந்த அப்புறம் வந்து ஸ்மூத்தா போயிட்டே இருக்கும். Then we are almost hearing to the Lord. கீழே இருக்கதான் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு கோ. அது மாதிரி வந்து நம்ம எல்லாம் இந்த போராடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றேன். எஸ், இதுதான் இது இம்பார்ட்டன்ட். உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவில் குறைவானவர்கள். இப்ப நாமெல்லாம் இந்த மாதிரிதான் தீப்பொறி மாதிரி சின்ன தீப்பொறி எப்படி இருக்கும். ஆனா அதுலயும் அதே சூடு இருக்கும், வெளிச்சம் இருக்கு, எல்லாம் அது. இங்க தீப்பிழம்பு, அதுதான் பகவானுடைய சச்சித்தானந்தா. ஆனா இதே சச்சித்தான் நமக்கிட்டே இருக்கும். ஆனா அளவில் குறைவு. பகவான் சமுத்திரம் மாதிரி இருக்காருன்னா நம்மள அதோட துளிகள். சமுத்திரத்துல அவ்வளவு உப்பு கரிக்கிற தண்ணி இருக்குன்னா அந்த ஒரு டிராப் எடுத்து பார்த்தாலும் அதே உப்பு டேஸ்ட் தெரியும் நமக்கு. சோ நம்ம இந்த டிராப் மாதிரி பகவானோட தீப்பிழம்புனா நம்ம தீப்பொறி. அது மாதிரி குவாலிட்டி செய்யணும்னா only quantity wise we are all very small. அவருக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா நமக்கு ஏதோ ஸ்ட்ரென்த் வரும். ஒரு 5 கிலோ தூக்குற ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். 10 கிலோ 2 கிலோ தூக்கிட்டு என்னத்தையும் தூக்க முடியும். அவ்வளவு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். மலையெல்லாம் அவர் சொண்டு வரல தூக்கினா 5 வயசு குழந்தை தூக்கினோம்னா நமக்கு அவ்வளவு எல்லாம் இருக்காது. ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ரென்த், ஏதோ கொஞ்சம் புகழ், ஏதோ கொஞ்சம் ரினன்சியேஷன், அதுவும் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா அவர்கிட்ட ரினன்சியேஷன் இருந்தது. இந்த 6 அவருக்கு இது இருந்தது அப்புலன்ஸ். அதுல இருந்து நமக்கும் அந்த 6 அப்புலன்ஸ் இருக்கு. அவர் சச்சித்தானந்தானா நமக்கும் நம்மளும் சச்சித்தானந்தா. என்னது நம்மங்கிறது ஆத்மா. ஐம் டாக்கிங் ஆஃப் ஆத்மா. எஸ், நம்ம இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஷரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்
யுத்கிரமாத் ஈஸ்வரஹ கிரஹித்வைத்தானி சம்யாதி வாயுர்கந்தானி வாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல காற்று என்ன பண்றது, ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஸ்மெல்லு, அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு வந்தோம்னா ஒரு மல்லிகையில வைக்கிறான்னா அந்த மல்லிகை ஸ்மெல், அடுத்த ஒரு ஃபிஷ் வைக்கிறான்னா அந்த ஃபிஷ் ஸ்மெல். இட் டசன்ட் கெட் கண்டாமினேட்டட். அது மாதிரி அந்த இடத்துக்கு அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அதே போலதான் நம்ம உயிர் என்ன பண்றது, நம்ம ஆத்மா ஒரு உடலை எடுத்து அப்படி போயிட்டே இருக்கும். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளையும் சேர்ந்து கொண்டு போறான். அது வெரி இம்பார்ட்டன்ட். இந்த உணர்வுகள் எங்க இருக்கு, சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கு. ஆத்மா மாத்திரம் வெளிப்படுவதில்லை, சூக்ஷ்ம சரீரம், அந்த உணர்வு, மனம், புத்தி, அகங்காரம் எல்லாம் அது கூடயே போகும். அதனாலதான் சின்ன ஒரு நல்ல பாடகி இறந்து போயிட்டார். இப்ப MS சுப்புலட்சுமி இறந்து போனாங்க. அவங்க கோலோகம் இருந்தாலும் போனா அது வேற கதை. இல்லை, இன்னும் கொஞ்சம் இதுக்கு பாக்கி இருக்கு, திரும்பி பிறவி எடுத்திருக்காங்கன்னா அது ஒரு குழந்தை இது பாயோ கேர்லோ பிறந்திருப்பா. டெஃபினெட்லி நல்ல இடத்துல பிறந்திருக்கும். சின்ன வயசுல நல்லா ராகம் போட்டு பாடுறா, அதை பத்தி ஆலாபனை பண்றா. எப்படி இந்த குழந்தைக்கு இவ்வளவு தெரியறது, ஒன்றும் பெரிய ட்ரைனிங் எல்லாம் எடுக்கலையே அப்படின்னாக்கா, இதுதான் அது முன்னாடி தெரிந்த அந்த என்னெல்லாம் மனம், புத்தி, அகங்காரம் சொன்னேன், சூக்ஷ்ம சரீரம், அதுவும் இதுக்குள்ள வந்துடும். அந்த ஆத்மா கூட இந்த உடல்ல போய் அந்த குழந்தை நல்லா சின்ன வயசுலயே நல்லா பாடுறா, சின்ன வயசுலயே நல்லா டான்ஸ் பண்றா, சின்ன வயசுலயே நல்லா ஆர்ட் பெயிண்டரா இருக்கா. சொல்றோம் இல்லையா, ஒரு திறன் இருக்கும் வச்சு அந்த குழந்தைகளுக்குலாம். அது சின்ன வயசுலயே வெளிப்படாதான் ப்ராடிஜி சைல்ட் ப்ராடிஜி எல்லாம் பேர் கேட்கிறோமே, அதுதான் அது. சின்ன வயசுலயே வளர்ப்பாங்க. ஏன்னா இது பூர்வீக அந்த முன்னாடி தள்ளி இது போகும் அந்த மாதிரி. சோ ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை இருப்பதற்காக இதனை கைவிடுகிறான். அப்புறம் இந்த உடலை விட்டு திரும்பி வேறொரு உடலுக்கு போறான். அந்த மாதிரி மாறிட்டே இருப்பான். till he goes to கோலோக வந்தவன். அங்க போறதுக்கு ரொம்ப 100 out of 100 அந்த குழந்தைகள் சொல்றது அதான் எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கம்மியெல்லாம் மார்க் வந்தாலும் நம்ம போக முடியாது. டு கெட் 99.99 வந்திருக்கேன்னா இன்னும் அந்த 0.001 வரலையே அவனுக்கு. ஸோ யூ ஆர் நாட் ஃபெயில்ட், யூ டிடன்ட் குவாலிஃபை. இப்போ திரும்பி அப்புறம் இந்த மார்க் எல்லாம் கேரி ஃபார்வர்ட் தான் ஆயிட்டேக்கும். அன்டில் அண்ட் அதர் நம்ம இப்போ பௌதிக உலகத்துல என்னது, டாக்டரா இருந்தேன், இறந்து போயிட்டேன், அடுத்த ஜென்மத்துல சின்ன குழந்தைல இருந்து கையில கத்தியும், சர்ஜன் எர்லியர் ஜென்மா பண்ண முடியுமா? இல்ல திரும்பி A for apple தான் ஆரம்பிக்கணும். A for apple அதெல்லாம் வேஸ்டா போயிடும். ஆனா இந்த ஆன்மீகத்துல இருக்கிறதெல்லாம் மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ்ல இருந்துட்டே இருக்கும். தட் வில் கீப் கண்டினியூ. ஸோ திஸ் இஸ் அ கன்செப்ட். ஓகே, வேற அப்புறம் எங்க 9 சாரி ஸ்ரோத்ரம் சக்ஷு ஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச, இதெல்லாம் அந்த ரசங்கள். சக்ஷு ஸ்ரோத்ரம் காதால கேட்கறது, சக்ஷு கண்ணால பாக்குறது, ஸ்பர்ஷனம் தொடறது, அப்புறம் ரசனம் டேஸ்ட், கிராணம் என்னது போட்டு ஏவச்ச, 5 புலன்கள், அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவத்தை. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெரும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது. இப்போ ஒரு நாயா பிறந்துட்டோம் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட காது வரும். இந்த கைகள்லாம் இருக்காது, 4 கால்கள், 2 கால் 4 காலாயிடும், ஒரு எக்ஸ்ட்ரா வால் வந்துடும். ஹியூமனா இருந்துட்டும் நாயா போயிட்டான்னு என்னது, ஹியூமனா இருக்கும்போது இது மனிதனா இருக்கும்போது வால் இருக்கலை, நாயா போயிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வால் வரும், இல்ல மாடா இருந்தா கொம்பு வரும். இப்படி எல்லாம் ஒரு உடலை எடுத்துட்டு அது அதுக்கு தகுந்தா போல அந்த இது வந்துடும். இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். ஒரு மாட்டுக்கு ஒரு சென்ஸ் இருக்கும், அதுக்கு ஒரு சென்ஸ் இருக்கும். சிலதுக்கெல்லாம் இப்ப இது நாய்க்கு அப்படின்னா ஸ்னிஃபிங் சென்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப இந்த நாயா பிறந்துட்டோம்னா அந்த ஸ்னிஃபிங் சென்ஸுக்குள்ள அது நல்லா வேலை பண்றாப்புல அந்த மாதிரி வந்துடும். ஒரு உடலை வைத்து அக்கார்டிங் டு தட் அவரோட ஒரு புலன்கள் நல்லாவே இதா ஒர்க் பண்ணும். அப்புறம் அந்த எல்லா யானைனா அதுக்கு ஒரு இது உண்டு. இட் ஆல்சோ ரிமெம்பர் சம்திங். மறதி இருக்காது இல்லையா அவருக்கு. அப்படி கேட்டிருக்கோம் நம்ம, இதெல்லாம் மறக்காது, ரொம்ப புத்திசாலி. இல்லை அப்ப அந்த மாதிரி புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். ஒரு உடலை எடுக்கும் போது அதோட என்ன குணாதிசயம் உண்டோ அதை அவனுக்கு கிடைச்சு அவன் அதை அனுபவிக்கிறான். உக்ராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி ஞான சக்ஷுஷ. இது ரொம்ப சின்ன சாப்டர்னால எல்லா ஸ்லோகம் போட்டிருக்கு. சோ நீங்க level 2 போனாலும் இதேதான் நீங்க திரும்பி பண்ணுவோம். ஐ நாட் மிஸ் எனி ஆஃப் திஸ். எல்லா ஸ்லோகம் இங்க கவர் பண்ணிட்டோம். சோ ஆனா முட்டாள்கள் இந்த மாதிரி வேலைதான் எல்லாமே, இந்த உலகம் தான் எனக்கு ஒன் லைஃப் ஐ ஹவ் காட், லெட் மீ என்ஜாய், இந்த வேலை தான் எனக்கு எல்லாம், இதை தவிர நான் எல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன், ஆன்மானே என்னது ஐ டோன்ட் பிலீவ், மறுபிறவியாச்சு ஐ டோன்ட் பிலீவ் அட் ஆல். அந்த மாதிரி ஒரு சோ கால்ட் இன்டெலிஜென்டா இருப்பான், நல்லா படிச்சிருப்பானா இருக்கும். இங்க ஒரு மெக்கானிக் காட்டியிருக்கான், மேபி வெரி குவாலிஃபைட் பர்சன். ஆனா அவன் முட்டாள். ஆஸ் பர் ஆன்மீகம் அவன் பெரிய ஒரு
இதுதான் முட்டாள்தான். சோ என்ன கொடுத்தது, முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு முட்டாள்கள் உயிர்வாய் எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தில் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்றோ என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவனுக்கு அதான் நாட்டமே இல்லையே, ஆன்மீகத்தை நாட்டமே இல்லைன்னா அவனுக்கு என்ன புரிஞ்சுக்கிறான்? நம்மளே till we came to this ஆன்மீகம், நமக்கு இதை பத்தி எல்லாம் டீட்டெயில் தெரியாது. இப்போ உள்ள வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிறேன். ஓஹோ அப்படியா, இப்போ ஜப்பா பண்ணலாம், நமக்கு ஏதோ நல்லது கிடைக்கும். நல்லதுன்னா என்னது, நம்ம வீட்லயே பாவம் பண்ணாதான் இரேஸ் ஆகும், நல்லது வரதோ இல்லையோ, பண்ணின பாவம் இரேஸா எனக்கு அந்த ஒரு ஃபெய்த் வந்துடும். அப்ப அந்த புனர்ஜன்மத்தை நமக்கு ஒரு ஃபெய்த் வந்துடும், அடுத்த ஜென்மா நல்ல ஒரு இதுல போகணும், அந்த மாதிரி தான். ஆனா ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கும், வேலையே வாழ்க்கை, வாழ்க்கையே வேலை, அந்த மாதிரி அந்த ஒரு மூட்ல இருக்கிறவன் இதை முட்டாள்தான், நமக்கு புரியாது. எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ, நம்மள மாதிரி உள்ளவா கொஞ்சம் பயிற்சி பெறறோம், நல்லா பெறல, இன்னும் ஆரம்பிச்சிருக்கோம், புரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாதிரி யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். நமக்குதான் இதெல்லாம் புரிஞ்சு வரும். அடுத்த ஜன்மம்னா என்ன, அதுக்கு என்னெல்லாம் வளர்த்துக்கணும், புத்தினா என்ன, அகங்காரம்னா என்ன, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அப்ப நமக்குதான் அது வருமே தவிர ஆன்மீகத்தை நாட்டம் இல்லாதவளுக்கு வராது. அவளெல்லாம் முட்டாள்கள் சொல்லியிருக்கான், மூடர்கள். யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன் அவஸ்திதம் யதந்தோ அப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த சேதசஹ. இது பஷ்யந்த யாரு பாக்குறான், தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். இங்க யாரும் ஒரு எக்ஸாம்பிள், சைத்தன்ய மகாபிரபு. அவர் பகவானுடைய அவதாரமா வந்திருக்காரு 550 years முன்னாடிதான். லாங் எகோ, வெரி லாங் எகோ எல்லாம் கிடையாது. கிருஷ்ணரா ஓகே, ரொம்ப பழைய, நமக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு. சைத்தன்ய மகாபிரபு இப்பதான் 550 years முன்னாடிதான் கம். அவருக்கெல்லாம் அந்த பகவானுடைய அம்சம் எல்லாம் இருந்ததுனால ராதாராணியும் கிருஷ்ணரோடும் சேர்ந்து ஒரு அம்சம் அவருக்கு என்னன்னா, கிருஷ்ணருக்கு ராதாராணி இவ்வளவு என்ன லவ் பண்றாளே, இப்போ எனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ என்ன, அவருக்கு என்ன, எங்கிட்ட என்ன பாக்குறான், why she is so mad after me, எனக்கு அது தெரியணும். அப்ப அவர் ராதாராணியும் அந்த ஸ்கின் கலர்ல ராதாராணி, எல்லாம் உணர்வெல்லாம் ராதாராணி. ஆனா கிருஷ்ணரோட எல்லா பாஸ்ட் டைம்ஸ், அவருக்கு அவ்வளவு ஆப்புலன்ஸும் எல்லாம் இருந்து ஒரு கலவையா அவர் பிறந்திருந்தார் இது சைத்தன்ய மகாபிரபு. அப்ப அவர் சொல்ல ஆரம்பிச்சார், எல்லாரும் அவர் தான் ஆரம்பிச்சார், ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் லீனேஜ்ல யாரெல்லாம் அவங்க ஆச்சாரியானா சொல்ல ஆரம்பிச்சுட்டா. சோ இந்த மாதிரி தான் செல்ஃப்ல நல்லா திளைச்சிருக்கிறவங்க, தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். இவர்களாலதான் இதெல்லாம் நல்லா கிளியரா தெரிய முடியும். அப்ப அவ ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்றாங்க, நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா என்னதான் ஆன்மீகம் அவ்வளவு பவர்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, பகவானுடைய பவர்ஸ். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. ஆனா இதை தெளிச்சு போனவங்களுக்கு தான் அதெல்லாம் புரிய வரும். பாக்கி உள்ளவாலாம் அவ்வளவுலாம் புரியாது. அப்ப என்ன பண்ணணும், நமக்கு புரியாதுதான். அப்ப அங்க சங்கத்துல இருக்கும், அங்க போய் உட்காந்து அவர் என்ன லெக்சர் பண்றாரு, என்ன சொல்றாரு கேட்டு ஒரு துளி கேட்டு கொஞ்சம் ஒரு பக்குவமாவது வந்ததுன்னா புரிஞ்சுப்போம். ஆனா ஆல்ரெடி தீஸ் பீப்புள் ஆர் born with all that opulence. அவளுக்கு அவ்வளவு கிரேஸ் இருக்கு. அப்புறம் யத் ஆதித்யகதம் தேஜோ ஜகத்பாசயதே அகிலம் யச்சாந்திரமசி யச்சாக்னோ தத்தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகிறது அப்படின்றார். எல்லாமே அவர் இல்லாத இது கிடையாது. ஒரு இலையா ஆடணும்னாலும் அவரோடது, இலை விழணும், அவரோட ஃப்ரூட் விழனாலும் அவரோட இதோட தான். ஒரு ஃப்ளவர் மரத்துலயும் விழணும், பாக்கி எல்லாம் இருக்கும். இந்த ஃப்ளவர் இந்த டைரம்ல விழணும்னா அது விழும். அந்த மாதிரி எல்லாமே பகவானோட ஆதிக்கத்துலதான் இருக்கு அப்படின்னு. அப்போ சந்திரனின் பிரகாசமும் சூரியனின் பிரகாசம் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடம் இருந்தே வருகிறது அப்படிங்கிற. காமாவிஷ்ய பூதானி தாரயாம் அகம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மக. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ள நுழைகின்றேன். அது எர்த்தா இருக்கக்கூடிய, இங்க என்னது ரெட் கலர்னா தெரியும், மார்ஸ். இந்த மாதிரி ஒரு ப்ளூயிஷ் கலர்னா என்ன, இது என்னது 3/4 இஸ் ஃபுல் ஆஃப் வாட்டர். வாட்டருக்கு என்ன கலர் கொடுக்கலாம், ப்ளூ தான். ஸோ அந்த ப்ளூயிஷா இருக்கிறது அர்த். அப்புறம் என்ன ஒன்று சொல்லலாம், இது ரிங் இருக்கிறது ஜூபிட்டர், யுரானஸ், நெப்டியூன், ஏதாவது நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த ரெட்டா இருக்கிறது மார்ஸ், ஒரு மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாம் நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்கான். இது ரொம்ப பிடிச்சது எனக்கு. நான் இன்னைக்குதான் காத்தால தான் போட்டேன். இந்த குழந்தைகளோட இதுல இருந்தது அப்படி கரெக்டா அதை வச்சிருக்கான். அது அர்த்தோ யுரானஸோ நெப்டியூனோ மிஸ்பிஹேவ் பண்ண, ஐ எம் இன் யுவர் கண்ட்ரோல், ஐ எம் கண்ட்ரோலிங் யூ அப்படின்னு எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருக்கான் பகவான்.
பகவான் எல்லாத்தையும் பிடிச்சு வச்சுன்னு எல்லாம் நான் சொல்றபடி நீங்கெல்லாம் அப்படியே அந்த ஆர்பிட்ல சுத்தின்னு இருங்க அப்படின்னு. சோ அந்த சூத்திரே மணிகனா இவ அந்த ஸ்லோகம் நினைவு வரணும். இந்த மாலையில எப்படி முத்துக்கள் கோர்த்திருக்கோ அது போல எல்லாம் நான் வச்ச சட்டம் எல்லாம் அந்த இடத்துல நின்றுட்டு பூமி எப்படி எந்த ஸ்பீட்ல சுத்தணும் 24 ஹவர்ஸ்ல இப்போ ஒரு சுத்தணும்னா அப்படிதான் பண்ணும். இல்ல இன்னைக்கு எனக்கு போர் அடிக்கிறது கொஞ்சம் மெதுவா பண்றேன் இன்னைக்கு சண்டே அப்படின்னா முடியாது. He has to do that. ஃபுல் அந்த சூரியனை சுத்தி வரதுக்கு 365 நாள் 365 நாள் இல்ல எனக்கு ஃபாஸ்டா எனக்கு பண்ணி முடிச்சுட்டு எனக்கு கால் முடிக்கணும் எடுக்கடுன்னு போக முடியாது. அதே ஆர்பிட்ல போகும். சோ எல்லாம் அந்த ஆர்பிட்ல தான். ஒன்னும் டேஷ் அடிச்சுன்னு வேற எல்லாம் வராது. இங்க கார் இங்கெல்லாம் பார்க்கலாம் லேன் கிராஸ் பண்ணேன் ஆக்சிடென்ட் ஆச்சு. இங்க நம்ம மேன்மேட் திங்ஸ்ல அந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கும். பகவானுடைய இதான் ஆதிக்கத்துல எல்லாம் அதோட சுத்தி கரெக்டா அவர் எப்படி நிர்ணயம் பண்றாரோ அது போல யூ கேன் இமேஜின் இல்லையா. எல்லாம் பூமியெல்லாம் தொங்குறது. இட்ஸ் சச் அ பிக் திங். அண்ட் இதெல்லாம் ஃபால்ஸ் இல்லை, சயின்டிபிகலி ஆல்சோ ப்ரூவ்ட் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறான். எப்படி அது வந்து ஸ்பேஸ்ல அப்படி இருக்கும். யூ கேன் இமேஜின். வெரி இது இல்லையா, கொஞ்சம் அதிசயமாவே இருக்கும். இப்ப நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. அந்த ஆர்பிட்ல எல்லாம் அந்த ஆர்பிட்ல கரெக்டா போயிட்டு வந்துருக்கு. நான் சந்திரனாகி எல்லா கைகள் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நான் ஸ்கூல் டேஸ்ல படிச்சா எனக்கு நினைவில்லப்பா. வாட் நம்ம கேட்டிருக்கோம்னா குளோரோஃபில், சன் ரேஸ், வந்து ஒரு மலரோ எல்லாம் விளையாடுது. பிகாஸ் விட்டமின் டி, இப்ப நம்மளுக்கே வந்து விட்டமின் டி வேண்டியது இதான் முடிச்சிருக்கோம். ஆனா இதுல என்ன கொடுத்துருக்கு, நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஒரு வாழ்க்கை அது வந்து வாழறதுன்னா சந்திரனோட இஃபெக்ட் இருக்காம். சந்திரன்னா இப்ப ராத்திரி தானே வரும். அப்ப ராத்திரியும் வந்து வெஜிடபிள் க்ரோஸ், அது குரோ தான் ஆகும். பட் சந்திரனோட இஃபெக்ட் அதுக்கு மேல இருக்கு. வாழ்வு ரசத்தை வந்து சந்திரனாகி வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறோம். சந்திரனுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நம்ம ஸ்கூல்ல எல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஒன்லி சூரியன் குளோரோஃபில், கிரீன் லீவ்ஸ், அது சூரிய வெளிச்சம் படலைன்னா அது ப்ளூ எல்லோ ஆயிடும். அதுக்கு வந்து அதெல்லாம் கிடைக்காது. நம்ம அதெல்லாம் படிச்சோம். So this was something new I learned from Bhagavad Gita. உங்களுக்கு இதை படிச்சோம். இதுல வந்து நம்ம மாதாஜி வந்துட்டு இருக்காங்களா? நிமிஷம். She is my favorite. எங்க இல்லையா? இல்ல. ஓகே. ஜெயந்தி மாதாஜி எப்பவுமே எந்த கிளாஸ்ல இது வந்தாலும் மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி அப்படின்பா. She is not there. Okay. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அஹம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆசிரிதः பிராணாபான சமயுக்த பச்சாமியன்னம் சதுர்விதம். பச்சாமியம் என்னது? டைஜஸ்டிவ். அன்னம் நம்ம என்னெல்லாம் சாப்பிடுறோமோ 4 விதமான சாப்பாடு சாப்பிடுறோமோ அதெல்லாம் செரிக்கிற பவரும் பகவான்கிட்ட தான் இருக்கு. அகம் வைஸ்வானரோ பூத்வா என்ன சொல்லிருக்க, எல்லா உயிர்வாய்களின் உடலின் ஜீரண நெருப்பாக நான் இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். கேன் எனிபடி சே 4 விதமான இது? ஒண்ணு வந்து எப்படி சாப்பிடணும்? கடிச்சு சாப்பிடணும். சிலது உறிஞ்சி சாப்பிடணும். உரியறது, கடிச்சு சாப்பிடுறது, உரியறது. அப்புறம் நக்கி சாப்பிடணும். சிலதெல்லாம் வந்து தேன் மாதிரி இருக்காதெல்லாம் நம்ம குடிக்க முடியாது. யூ ஹேவ் டு லிக். அப்புறம் நக்கி. அப்புறம் வந்து உறிஞ்சறது என்னதுன்னா கடிச்சு சாப்பிடுறது. அதுக்கு என்ன ஒரு வேர்டு கொடுத்தோம், கடிச்சு சாப்பிடுறது. அந்த மாதாஜி எல்லா கிளாஸ்லயும் வரும்போதெல்லாம் ஜெயந்தி மாதாஜி சொன்னா அந்த ஜெயந்தி மாதாஜி சொல்லிடுவா. கடை அது ஹேபிட்டேட். கடிச்சு சாப்பிடுறது, மென்னு அதான் மென்னு சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது. இன்னும் ஒண்ணு கூட இருக்கு, மறந்து போயிடுச்சு. என்ன மாதாஜி? கடிச்சு சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, இன்னும் ஒண்ணு கூட இருக்கு. பர்பட்ல மென்னு சாப்பிடுறது. மென்னு சாப்பிடுறது, மென்னு சாப்பிடுறது. கடிச்சு சாப்பிடுறது. மென்னறதுன்னா என்னது? கடிச்சுதான், அதான் மென்னு சாப்பிடுறதுதான் ஃபர்ஸ்ட். அப்புறம் உறிஞ்சி சாப்பிடணும். அப்புறம் வந்து நக்கி சாப்பிடணும். உறிஞ்சி நக்கி அது மாதிரி ஒண்ணு சிமிலரா இருக்கும். சரி, அது மறந்து போயிடுறேன். ஏன்னா அந்த மாதாஜி எப்பவும் சொல்லுவேன். கரெக்ட் மாதாஜி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவான். ஓகே, அது வந்து பர்ஃபெக்ட்ல இருக்கு. நம்ம வந்து உங்களுக்கு வரும், குயிஸ்ல வரும்னா அதனால நீங்க பார்க்கலாம். சார்மோகனி பிரபுஜி உங்களுக்கு தெரியுமா? விழுங்குதல், விழுங்கி சாப்பிடுறது. உறிஞ்சி, அதான் சொன்னேனே. விழுங்கி அதுதானே கடிச்சுதானே விழுங்குறோம். மெல்லுதல், உறிஞ்சுதல், நக்குதல், விழுங்குதல். அப்படியா போட்டிருக்க? அப்படியே நீங்க பார்த்தல பர்ஃபெக்ட்ல? இத நான் வேற புக்ல வச்சிருக்கேன். கூகுள்ல சர்ச் பண்ணாலும் உறிஞ்சுதல், நக்குதல், விழுங்குதல். ஓகே. சும்மா விழுங்குறது. சோலோ அதான் சும்மா. இப்ப வெண்ணெயெல்லாம் கடிக்கவே வேண்டாமே, வெண்ணெய் மாதிரி உள்ளது எல்லாம். மெல்லுதல் மென்னு சாப்பிடுறது, உறிஞ்சுதல் உறிஞ்சி சாப்பிடுறது, நக்குதல் நக்கி சாப்பிடுறது, விழுங்குதல் அப்படியே சோலோ செய்யுது. ஜூஸ் எல்லாம் அப்படி விழுங்கலாம். இது வந்து விழுங்குறது, விழுங்கி சாப்பிடுறது. கரெக்ட். எஸ், ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி.
எப்போ எனக்கு வந்து கன்ஃபியூஷன் இல்ல, நினைவு இருக்காது, நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் என்னம்மா, அருந்தப்படுபவை, மெல்லப்படுபவை, நக்கப்படுபவை, உறிஞ்சப்படுபவை, அருந்தப்படுபவைன்னு கொடுத்துருக்கு. அருந்தப்படுபவை, அருந்தப்படுபவை, உறிஞ்சப்படுபவை, அந்த மாதிரி கரெக்ட் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அதுதான் நாட் அ வெரி பிக் திங். ஸ்டில் எங்கேயோ போயிட்டு எனக்கு வந்து வேர்ட்ஸ் எல்லாம் ஸ்டக்கப் ஆயிடும். ஈவன் கேரக்டர்ஸ் எல்லாம் கூட என்னோ இருக்குமே அப்புறம் வேற என்னோ படிக்கும்போது அது வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா வரும். அப்படி தண்ணி எல்லாம் குடிக்கிறோம்ல, அதான் அவ இந்த மாதிரி நீங்க உங்களை மாதிரி டிவோட்டிஸ் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா. நீங்க தேங்க்ஸ். ஓகே, அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिर्ज्ञानमपोहनं च वेदेश सर्वे अहम एव वेद्यो वेदांत कृत वेद विद्येव चाहम्. எல்லா வேதம் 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 எல்லாத்தையும் நான் இருக்கேன். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகிறது. மறந்துட்டேன், இப்ப நான் மறந்துட்டேன்னு பகவானை மறக்க வைக்கிறார். பிளேம் ஹிம், பிளேமோ இல்ல கிரெடிட்டோ, ஏன்னா கிரெடிட் தான் சொல்லணும். எல்லாம் நினைவு இருந்ததுன்னா பைத்தியமா பிடிக்கணும். போற ஜென்ம நினைவுக்கு முன்னாடி ஜென்ம நினைவுக்கு எப்படி இருக்கும் நமக்கு. அதனால மறதி என்னெல்லாம் கொடுக்குறாரோ நல்லதுக்கு தான் அப்படின்னா. இப்ப ஞாபக சக்தியும் கொடுக்கணுமே. எக்ஸாம் எழுதுற சமயத்துல ஞாபக சக்தி இல்லைன்னா எழுத முடியாது. சோ எல்லாம் அவர் தான் பண்றாரு. நான் எல்லோருடைய இதயத்திலும் விட்டுள்ளேன். என்னிடமிருந்த ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களின் அறியப்பட வேண்டியவன் நானே. இந்த வேதங்களை கற்று யாரை பத்தி தெரிஞ்சுக்கணும்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே, வேதங்களை அறிபவனும் நானே. வேதத்துல எழுதியிருக்கிறதெல்லாம் என்னை பத்தி, வேதங்களை அறிந்து நம்ம போற இலக்கை நான் தான். என்ன அர்த்தம்? எல்லாமே கடவுளை மையமா வச்சுதான் இருக்கு. வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே. त्वालिमौ पुरुषौ लोके क्षरक्षाक्षर एव च क्षर सर्वाणि भूतानि கூட்டஸ்தோ அக்ஷர உச்சியதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஃபாலிபிள், இன்ஃபாலிபிள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், நம்ம இங்க உலகத்துல இருக்கிறது பௌதிக உலகத்துல இருப்பார்கள் தவறுவர் ஃபாலிபிள், தவறு இழைக்கக்கூடியவர்கள். ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர் என்று இந்த ஸ்லோகம். उत्तम पुरुष स्वन्यः परमात्मे युदाहृतः यो लोकत्रयम् आविश्य विभर्त्य अव्यय ஈஸ்வரः. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு அந்த இரண்டு பேர் இருக்கா. ஆனா இதை தவிர ஒருத்தர் இருக்காரே, அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அப்போ அவர் எந்த கேட்டகரியில வர்றன்னு அவர்லாம் இதுல எல்லாம் வரவே மாட்டார். இதர் இன்ஃபாலிபிளா ஃபாலிபிளா, அவர்லாம் வந்து அழிவற்ற இறைவனானவர். மூன்று உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றனர். ஆனா அவருக்கு வந்து இன்ஃபாலிபிள்னு கொடுத்திருக்கா. ஆனா அவர் தவறு இழைக்க மாட்டாருனாக்கா என்ன அர்த்தம்னா, நம்ம பக்தர்களுக்கு என்னெல்லாம் நம்ம பண்றோமோ நமக்கெல்லாம் கரெக்டா அவளுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து அந்த மாதிரி தவறை இழைக்க மாட்டார். கொடுக்காம அந்த மாதிரி தவறு இழைக்க மாட்டார். நம்ம ஒரு உயிர் வாழியும் ஒரு பக்தர்களையும் அவர் பார்த்து பார்த்து அவளுக்கு என்ன உண்டோ அது டெஃபினட். என்ன மறந்துட்டியா பகவானே, உனக்கு கண்ணிலையா மூக்கிலையா, நம்ம வந்து ரொம்ப அங்கெல்லாம் இப்போ ரொம்ப வருத்தம்லாம் வந்து பத்தியா பகவான் எனக்கு கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு. நோ, இஸ் வெரி மச் ஈஸ். நம்ம டிவோட்டியா இருக்கும்போது அவர் பார்த்துட்டே தான் இருக்கார். நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கொடுத்துன்னு தான் இருக்கார். என்ன கிடைக்க வேணுமோ கொடுக்கவே மாட்டார். நமக்கு ஆசை இருக்கும், இன்ஜினியர் ஆனோம்னு ஆசையா இருக்கும். No, you're not going to be, you're not fit for engineering, doctor, CA, something. ஒண்ணும் இல்லையா, பரதநாட்டியம் டான்சர் அப்படின்னு ஆக்கி விட்டுருவார். எனக்கு ரொம்ப ஆசையா இருந்து டாக்டர் ஆனேன்னா நீ அவங்களுக்கு அதுல எல்லாம் அப்படி நீ சொதப்பிடுவாய். நீ எந்த ஆபரேஷன் பண்ண சர்ஜன் ஆனாலும் எல்லாம் ஒரு ஃபெயிலியர் தான் ஆகும். நீ டான்சரா தான் புகழ் பெறணும்னு எழுதிருந்ததுன்னா அதுதான் நடக்கும். சோ அவர் வந்து இது வீழ்ச்சி அடையாதவர். இதுல பகவான் நம்ம டிவோட்டிஸ்க்கு அருள்றதுல வீழ்ச்சி அடையாதவர். இப்ப ரீசெண்டா நான் படிச்சேன், ஒரு 2-3 months முன்னாடி ஒரு ஆச்சாரியா எழுதினார். இந்த கான்செப்ட் நல்லா இருக்கே. அதனாலதான் அவர் வந்து வீழ்ச்சி அடையாதவர். அவர் உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். 18வது வந்துட்டோம். இப்ப 20 ஆயிடும் சீக்கிரமா. யஸ்மாத் அக்ஷரம் यस्मात् अक्षरमतीतोऽहम् अक्षरादपि चोत्तम अतो अस्मि लोके वेदे च प्रतितः पुरुषोत्तमः. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமனானவன் என்பதாலும் உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். அதனால எல்லாரும் என்ன கொண்டாடுறாங்க. நான் வந்து ஐ எம் அவே ஃப்ரம் ஆல், ஐ எம் டிஃபரண்ட் ஃப்ரம் ஆல் திஸ். எல்லாரும் வந்து வழிபாடு எல்லாம் பண்றாங்க. யுமாம் ஏவமசம் மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, நல்ல கான்பிடன்ஸ், எஸ் காட் இஸ், கிருஷ்ணா இஸ் எவ்ரிதிங், அந்த மாதிரி யாரு நினைக்கிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். அப்ப என்ன பண்ணுவாமோ, when you know he is God, அப்ப டெய்லி பகவானுக்கு ஆராதனை பண்றது, அர்ச்சனை பண்றது, பூ சாத்துறது, குங்குமம் சந்திர குங்குமம் நடுறது, தீபாராதனை ஏதோ பண்ணிட்டே இருப்பேன். He knows
கிருஷ்ணா இஸ் எவ்ரிதிங்னா அவன் அதை பண்ணிட்டு இருப்பான். அவன் எல்லாவற்றையும் அறிந்தான் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். எங்க நமக்கு வந்து ஃபுல் கன்விக்ஷன் இருக்கோ அதை நம்ம பண்ணுவோம். இப்ப எக்ஸ்பிளைன் பண்றதுலயே இஃப் ஐ எம் நாட் கன்வின்ஸ் வித் ஒன் கன்செப்ட், இப்ப ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்குறேன், இப்ப எனக்கே அதுல வந்து அவ்வளவு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி இருக்கும் சொல்லி கூட அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் இருக்கலாம், அப்படி இப்படி நான் இழுத்துட்டே போவேன். எனக்கு உள்ளூர் தான் நான் பேசுறது எல்லாமே உள்ளேந்து வரதுதான். சோ அது எப்படி உள்ளேந்து வரும்? நான் அவ்வளவு ஆணித்தரமா அது எடுக்கிறதுனால தான் எனக்கு வரும். சோ அந்த மாதிரிதான் அந்த மாதிரி நல்ல கான்பிடன்ஸா இருக்கிறவன் என்ன பண்ணுவான், தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவான் இடத்தில் அவ்வளவு வந்து பக்தியோட எல்லா வேலையும் பண்ணுவான். ஜப பண்றது என்ன, பஜன் பண்றது என்ன, அது இதுன்னு சொல்லிட்டு நாள் முழுக்க அவன் வந்து அதுல ஈடுபடுத்தின்னு இருக்கான். லாஸ்ட் இதி குஹ்யதமம் ஆரம்பிச்சது பகவான். இதுதான் ஒரு சீக்ரெட்டான நாலேஜ் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு. இதுதான் இது இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் புக்த்வா புத்திமான் ஸ்யாத் கிருதக்ருத்யஸ்ச பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதை நல்லா புரிஞ்சணும்னா உனக்கு வந்து எல்லாமே ஒரு பக்குவ நிலைக்கு நீ வந்து விட்ட, எல்லாமே புரிஞ்சா போல உனக்கு நினைச்சுக்கலாம் அப்படின்னு. So this is a confidential thing what I have told you அப்படின்னு முடிக்கிறார். only 20 ஸ்லோகாஸ் தான். ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாயः. ஸ்லைடு இல்லையா, அதனால இப்ப திரும்பி அதை எடுத்து போட்டேன். கொஞ்சம் பெருசா தெரியும் இல்லையா எனக்கு. ஓகே, அத்தியாயம் வந்து சம்மரி பார்த்தோம்னா, இந்த பொருள் உலகில் மரம் உண்மையான மரம் அல்ல, ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு தான். அதுவும் நம்ம பிரதிபலிப்புனாலும் ஒரு மரத்தோ இது தண்ணி பக்கத்துல இந்த ஒரு ஏரி இருக்கு, ஒரு இது இருக்கு, ஒரு மரத்தோடு பார்த்தா உள்டாவதான் தெரியும். ஆனா அது போல இருக்கானா இல்லை, ஒரு கன்செப்ட் தான். ஒரு மரத்தின் பிரதிபலிப்பு தண்ணீரில் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகின் பொருள் பிரதிபலிப்பு ஆசையில் அமைந்துள்ளது. அது எங்கு தொடங்குகிறது அல்லது முடிவடைகிறது என்பது யாருக்கும் தெரியாது. இந்த பிரதிபலித்த மரம் ஜட இயற்கையின் 3 முறைகளால் வளர்க்கப்படுகிறது. அதுக்கு ஊட்டச்சத்து எது? இந்த மரம் வளர்க்கிறது இந்த இதுதான் முக்குணங்கள். அதுதான் அதனாலதான் இந்த மரம் எல்லாம் வளர்ந்துருக்கு. எது நம்ம இப்ப உள்டா மரம் பார்த்தோமே அது. அப்ப அது வந்து முறைகளால் வளர்க்கப்படுகிறது. அதன் இலைகள் வேத பாடல்கள், அதன் கிளைகள் புலன்களின் பொருள்கள். இந்த மரத்தில் இருந்து தன்னை பிரித்துக் கொள்ள விரும்புபவன் பற்றின்மை என்ற ஆயுதத்தால் அதை வெட்டிவிட்டு பரமாத்மாவிடம் அடைக்கலம் தேட வேண்டும். சிம்பிள், 2 தான் கொடுத்திருக்கிறது. இவ்வுலகில் உள்ள அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள், ஆனால் ஆன்மீக உலகில் அனைவரும் தவறு இல்லாதவர்கள். மற்ற அனைவருக்கும் அப்பாற்பட்டவர் கிருஷ்ணர். அவர் வந்து இத தவறு இழைக்கிறவரா அதெல்லாம் கிடையவே இல்லை. இன்ஃபேக்ட் தவறு இழைக்காதவர், எஸ்பெஷலி டிவோட்டிஸ் கொண்டு அவர் வந்து எப்பவுமே நமக்கு என்ன வேணுமோ அது பார்த்து டைம் டு டைம் அவர் கொடுத்துட்டே இருக்கார். ஸோ அந்த மாதிரி வரும். இது ஒரு இதுக்கா ஓகே சொல்லி முடிச்சோம் இன்னைக்கு. எனக்கு சீக்கிரம் விடும், உங்களுக்கு எல்லாம் போர் அடிக்க வைக்கிறா போல ஒரு கிளாஸ் நடந்துட்டு. ஓகே, இது வந்து நாரதரோட ஸ்டோரி. கண்டிப்பா இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் பிரம்மாவோட பிள்ளைதான் நாரதர். ஓகே, சோ பிரம்மா நாரதரை திருமணம் செய்து கொள்வோம். இங்கேதான் ஆரம்பிக்கணும். ஓகே, கிருஷ்ணரின் சிறந்த பக்தராக இருந்த பிரம்மாவின் மகன் நாரதர் இறைவனிடமிருந்து ஒரு வீணையை பெற்றார். வீணை நான் அது பார்த்தா நம்ம வீணை மாதிரி தெரியாது, 2 பாக்ஸ் தெரியாது, ஒரு இது மாதிரி தான் இருக்கு, தம்புரா மாதிரி இருக்கு. சோ ரொம்ப பக்தனா இருக்கானே, சிந்தாப்ப வீணையும் கொடுத்தேன், நீ பாடி வீணை மீட்டு என்னுடைய நாமத்தை சொல்லு. அப்ப நல்லதான் அவர் அதை வச்சு நாராயண சொல்லிட்டே இருக்கார். நாரதர் வீணை எங்கேருந்து கிடைச்சது? அவர் கிருஷ்ணர் கொடுத்ததுதான் அந்த வீணை. அப்ப அதை வச்சு அவர் வந்து இப்பவே பகவான் நாமத்துல இருக்கார். அவர் அந்த மாதிரி நல்ல ஆனந்தத்தை தெளிச்சுட்டு இருக்கும்போது பிரம்மாக்கு என்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்காரு கிருஷ்ணர்? நீ உனக்கு பிறக்க வச்சுட்டேன், பிரம்மா உனக்கு கிரியேட் பண்ணிட்டேன். உன்னோட டிபார்ட்மெண்ட் எது? எல்லாம் ப்ரொஜினேட்டர்ஸ், எல்லாரையும் பிறக்கணும். அப்போ உன் குழந்தைகிட்ட எல்லாம் சொல்லு, எல்லாம் அதெல்லாம் அவரோட குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கோ. எல்லாரும் இப்ப ஆன்மீகத்தை இருக்கிறனால கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகள் பெற்றுக்கோனேன். அதாவது அந்த காலத்துல இவன் ரிஷி முனிகர்கள் எல்லாம் கூட கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தே ஹேவ் டு கிரியேட். கிரியேஷன் எல்லாம் இருக்கணும். மனிதர்கள், மரங்கள், என்னது அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் ஒரு டெவலப் ஆனவை. சோ அது மாதிரி நாரதர்ட்டையும் கேட்டிருக்காரு. ஒரு நாள் பிரம்மா நாரதரை திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். தவறான தொடர்பு பயம் காரணமா நாரதர் திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டார். ஐயோ, பகவானோட நழுவ பண்ணிட்டு இருக்கேன், இது ஒரு திருமணம் பண்ணிட்டு குழந்தை குட்டின்னா அப்புறம் என்னோட டீவியேஷனே ஆயிடும், வேண்டவே வேண்டான்னு பயந்து விடுறார் அவர். வேண்டாம் தவறான சங்கம் ஆயிடும். ஆத்திரமடைந்த பிரம்மா நாரதரை காந்தர்வனாக பிறக்கும்படி சபித்தார். குழந்தை தன்னோட பிள்ளைன்னு பார்க்காம அதுக்கு நீ வந்து அடுத்த ஜென்மத்துல காந்தர்வன்னா என்னது? தேவர்களுக்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடுறதோ பாட்டு பாடுறதோ அந்த மாதிரி அவளை என்டர்டெயின் பண்ற அந்த மாதிரி நீ போய் விடுவாய் என்று சபித்தார். அப்போ அவர் வந்து உபகரணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவம் எடுத்துட்டு அவர் இருக்கார்.
உபகரணனாக பிறந்த நாரதா அரை தெய்வங்கள்னா தேவர்கள் அவளுக்கெல்லாம் வந்து பாடினார். ஒரு நாள் ஒரு இளம் நடன கலைஞரின் மாயையால் அவர் பார்த்து ஆஹா என்ன ஆடுறாளே, அந்த இதுல போனோடனே தாளம் தப்பிடுது. நம்ம ஜப்பா பண்ணும்போது சொல்றோம் இல்லையா, கொஞ்சம் மனசு எங்கேயோ படுத்துனா ஜப்பா இது போயிடும் நமக்கு. சோ அந்த மாதிரி அவர் தாளத்தை தப்பு விட்டார். அப்ப என்ன எடுத்து அங்க இந்த தேவர்கள்லாம் என்ன தாளத்தை தவற விட்டார். நாரதாவை ஒரு சூத்ராவின் மகனாக பிறக்குமாறு அரை தெய்வங்கள் சபித்தார். டெமிகாட்ஸ் எல்லாம் இருக்கிறோம். என்ன பண்ணிட்டு இருக்க நீ, ஒழுங்கா வாசிக்க தெரியாது, இது இந்த மாதிரி மயங்கி இதெல்லாம் பண்ற நீ, இந்த அப்படி சாபம் என்னது. சூத்ராவின் மகன், சூத்ரன் ஒரு பணிப்பெண். சூத்ரன்னா பேசிக்கலி வேலை பண்றா. அவ அந்த குடும்பத்தை நீ பிறப்பாய் அப்படின்னு சபிச்சு விட்டார். அடுத்த ஜென்மத்தை என்ன ஆயிட்டார், இந்த ஒரு பணிப்பெண்ணின் வீட்டில் அவர் பிறந்தார். அவரோட பணிப்பெண்ணின் மகனாக பிறந்து, ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சாதுர்மாசியர், அந்த மாதிரி 4 மாசம் வரும் இல்லையா. அப்ப இந்த முனிவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சன்னியாசிகள்லாம் they won't travel, ஒரே இடத்துல வந்து ஜப்பா தபசு அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அவள் நிறைய ஒரு இதெல்லாம் உண்டு, ஒரு அஸ்டெரிட்டி, இந்த மாசத்தை இதான் இருக்கணும், இதை விடணும், என்னெல்லாமோ உண்டு. சர்டன் திங்ஸ் they will follow. அப்ப வந்து ஒரு ஊரா போக மாட்டான். they will be in one place and they will follow all this. இல்லாட்டா இன் ஜெனரல் சன்னியாசி என்னன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டான். நான் அந்த பற்றுதல் வந்துடணுமோன்னு சொல்லிட்டு ஒரு ஊரா சுத்திருப்பான். இந்த ஒன்லி சாதுர் மாசத்தை தெளிச்சே. அப்போ ஒரு பணிப்பெண் அவ வீட்டு பக்கத்துலயே வந்து அந்த ஆசிரமம் கொடுத்தீங்க வரக்கா. அப்ப இவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. யாரு, இந்த குழந்தைக்கு, இந்த நாரதர் 3வது பிறவியில இவளுக்கெல்லாம் சேவை பண்றது, எல்லாம் பூ வாங்கி கொடுக்கறது, பழம் வாங்கி கொடுக்கறது, அது இது பண்ணி அவ சாப்பிட்ட மிச்சம் அப்படின்னா அவளுக்கு பிரசாதமா கொடுத்துட்டு பாக்கி இருக்குமே அதெல்லாம் இவ சாப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு இந்த குழந்தை இருந்தது. இப்ப என்ன எடுத்து அந்த சாப்பிட்ட மிச்சம் அவளுக்கு தொண்டு புரியறது, இதெல்லாம் பண்ண என்ன எடுத்து அடுத்த ஜென்மத்தை நாரதாவா பிறந்துட்டார். பணிப்பெண்ணின் மகனாக பிறந்ததால் நாரதாவுக்கு சாதுர்மாசில் வைணவர்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தது. இறைவன் மீது கலப்படம் இல்லாத அன்பின் காரணமா, சின்ன குழந்தை ரொம்ப மனசோட எல்லாம் பண்றது காரணமாக அவர் நாரதராக மறுபிறவி எடுத்து பிரபுக்களின் மகிமையை வென்றென்றும் பாடினார். நம்ம நாரதராக இருந்து அதுக்கப்புறம் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல. ஆனா நிறைய பேருக்கு குருவா இருந்து அவர் நிறைய பேருக்கு வந்து லைஃப வந்து தான் நேதி பார்த்தோமே, வழிபோக்கனா இருந்த அவர் யாரு, வால்மீகி என்ன பேரா இருந்தது, ஐயோ ரத்னாகர், அவர் பேர் ரத்னாகர். அவரெல்லாம் இப்படி வால்மீகி ஆக்கிட்டார். இவரோட ஒரு குருவோடனா ஒளி சொல்றது மாத்திரம் இல்ல, கிரேஸ் இருக்கும். குருக்கு கூட ஒரு கிரேஸ் இருக்கும். பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் தான். பகவான் எல்லா இடத்துலயும் பண்ண அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா வந்து இவரோட ஒரு சங்கம் கிடைச்சு இவர் ஏதோ வாயில சொன்னா அது அதனாலதான் நமக்கு இங்க குருஸ்தானத்துக்குலாம் ரொம்ப இது இம்பார்ட்டன்ஸ். நம்ம இதுல இஸ்கான்ல எல்லாம் பாத்தீங்கன்னா குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம எல்லாம் வாழ்க்கை சேவை புரியணும், குருமார்களுக்கு நம்ம சேவை புரியணும் அப்படி இல்ல. அதுலதான் என்னது, குரு இஸ் தேர் இன் ஃப்ரண்ட் ஆஃப் அஸ். ஒரு குரு இருப்பார், அங்கெல்லாம் போயிட்டு காலம்பி அதெல்லாம் இல்லை. whatever he says அவர் த்ரூ யாரோ சொல்லியிருப்பா, அந்த ஆசிரமத்துக்கார சொல்லியிருப்பா, இது சொல்லிப்பா, ஓ அப்படி சொல்றாரு குரு, ஓகே நம்ம அது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறப்பா. சோ இந்த நாரத முனி ஒரு குருவாக பணியாற்றினார். பிரகலாத் மகாராஜா, துருவ மகாராஜா, மிருகாரி வேட்டைக்காரன், வியாசதேவ் மற்றும் இன்னும் பல அவளுக்கு வந்து குருவாக இருந்து அவளோட லைஃப் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். ஓகே சாரி, இது 15 போட்டேன். ஆக்சுவலி இட் ஷுட் ஹவ் பீன் 16. இட்ஸ் ஓகே, நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்த நாளைக்கு என்னது வரணும் அப்படின்னு போட்டுக்கணுமா இருந்தது, அது 15 பை மிஸ்டேக் ஆயிடுச்சு. நாளைக்கு என்னது, இதுதான் தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. தெய்வ குவாலிட்டி என்னது, அசுர குவாலிட்டி என்னது, அது வந்து நம்ம பார்க்க போறோம். அதுவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, நாளைக்கு சாப்டர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இனிமே வர்றதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி முடிச்சுக்கலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. எல்லாரும் ரெடியா இருங்க. எல்லாருக்கும் ஜெய் ஜெய்கார் பண்ணோம். எல்லாருக்கும் தேங்க்ஸ். ஜெய் ஜெய்னா தேங்க்ஸ் அதுதான் we have to cultivate, just to say thanks for to everybody. வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச, இப்ப உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்றேன். எல்லாம் வைஷ்ணவா நீங்க எல்லாம் வந்திருக்கள், அதனாலதான் இந்த ஒரு கிளாஸே நடக்கிறது. உங்களுக்கு எல்லாம் ஒரு என்னது வேண்டி நமஸ்காரம் பண்றோம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவின் விருந்த கீ, அனந்த கோட்டி பக்த விருந்த கீ, ஸ்ரீல பிரபுபாத் கீ, ஆச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की அப்படின்னு சத்தம் வருது. 2-3 சத்தம் தான் வருது. ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி चैतन्य महाप्रभु की भगवद गीता और भागवत ग्रंथ की जय की हरि हरि बोल.
Gaur Premanandi. Hari Hari Bol. ஹரி ஹரி Very போல். good. Hare Krishna. One minute, நான் close பண்றேன்.